हरे कृष्णा। हरे कृष्णा वेदवली माताजी, शर्मिला माताजी प्रणाम्स. हरे कृष्णा. மாதாஜி. ஓகே, நம்ம L2 கிளாஸ்ல நம்ம இருக்கோம். கிருஷ்ணாவோட பிளெஸிங்ஸ்ல நம்ம வந்து இன்னைக்கு 9th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. 9th சாப்டர் வந்து ராஜவித்யா ராஜகுக்யம் அப்படின்றத நம்ம ஆஹ், பார்க்கறது. ராஜவித்யா ராஜகுக்ய யோகம் அப்படின்னா என்னன்னா, வித்தைகளே வந்துட்டு உயர்ந்தது, அதாவது நாலேஜ், வித்தை, அறிவு, அதுலயே உயர்ந்தது அப்படின்றது ராஜவித்யா. குக்யம்ன்றது ஹரே வந்து கிருஷ்ணா மாதாஜி வாழ்க. ரகசியம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி, பிரணாம் பிரபுஜி. ஹரே ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆ ராஜகுக்யம் அப்படின்றது என்ன அப்படின்னா, ரகசியம், இருக்கறதுலே உயர்ந்த ரகசியம் அப்படின்றது. சரிங்களா? மிகவும் ரகசிய அறிவு அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். ஏன்னா நம்மளுக்கு நாலேஜ் அப்படின்றது நிறைய தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா? சமூக அறிவுன்னு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஆயுர்வேத நாலேஜ்ன்னு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆஸ்ட்ராலஜி நாலேஜ்ன்னு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சயின்டிஃபிக் நாலேஜ்ன்னு இருக்கு. அதுக்கப்புறம் ஆன்மீக அறிவுன்னு இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து நாலேஜ் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம கெயின் பண்ணுவோம். இப்போ வந்து சமூக அறிவு அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்மளை சுற்றி என்ன நடக்குதோ அது தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? அதே வந்து ஆயுர்வேதிக் நாலேஜ் அப்படின்றது என்னன்னா, நம்ம உடம்புக்கு சரியில்லை அப்படின்னா அதை எப்படி குணப்படுத்துறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. அதே வந்து ஆஸ்ட்ராலஜி நாலேஜ் அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்மள இந்த கேலண்டர்லாம் குறிப்பாங்கல்ல, நாள் நட்சத்திரம் இதெல்லாம், அதெல்லாம் வந்துட்டு செய்கிறவங்க. ஏன் அது இப்போ பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சமூக அறிவுன்றது சுற்றி நடக்கிறது. உடல் ஆரோக்கியத்துக்காக நம்மளுக்கு ஆயுர்வேதிக் நாலேஜ் வேணும். கண்டிப்பா வேணும். ஏன்னா நம்மளுக்கு உடம்பு, சரீரம் நல்லபடியா நம்ம பார்த்துக்கணும். அதனால அது நம்மளுக்கு அவசியம் வேணும். இல்லன்னா என்ன ஆயிடும்? சிரமமாயிடும். அதே மாதிரி அ இந்த ஆஸ்ட்ராலஜி நாலேஜும் இம்பார்ட்டன்ட். எதனால அப்டின்னா, நம்மளுக்கு இப்ப தெரியணும்ல, என்னைக்கு என்ன திதி வருது, என்னைக்கு ஏகாதசி வருது, என்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி வருது. இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சா தான் நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியும் லைஃப்ல. இல்லைங்களா? இப்ப டேட்டே இல்ல, கேலண்டரே இல்லன்னா, எல்லா நாளும் ஒரே மாரி இருக்கும் நமக்கு. ஆனா, அந்தந்த நேரத்துக்கு, அந்தந்த திதிக்கு, அந்தந்த விசேஷங்கள நம்ம சரியான முறையில நம்ம பண்ணணும். அமாவாசை, பௌர்ணமி இந்த மாரி எல்லாமே. ஸோ, அதனால ரொம்ப மஸ்ட்டு. அ இந்த ஆஸ்ட்ராலஜி நாலேஜ்ன்றதும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சயின்டிஃபிக் நாலேஜ்ன்றதுல என்னன்னா, நம்மள சுத்தி என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கும்போது, இதெல்லாம் உருவாக்குனது யாரு? இயக்குனது யாரு? இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். இல்லைங்களா? அதே மாரி இன்னொன்னு வந்து பகவத்கீதை நாலேஜ். பகவத்கீதை நாலேஜ்ல நம்மளுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பகவான் நம்மளுக்கு உபதேசம் குடுக்குறாங்க. இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வரணும். நீ சரீரம் அல்ல ஆத்மா. பகவான் தான் நமக்கு ஆத்தாரம். அவங்ககிட்ட நம்ம கம்ப்ளீட்டா நம்ம சரணாகதி பண்ணணும். அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாலேஜ்ல ஒண்ணு ஒண்ணு நம்ம கெயின் பண்றோம். இப்ப சமூக அறிவு இல்லனாலும் நம்மளால வாழ முடியும். இப்ப நம்ம நியூஸ்லாம் கேட்கல அப்படின்னாலும் நம்மளுக்கு ஒண்ணும் பெருசா பாதிப்பு கிடையாது. சரிங்களா? அப்படியே நம்மளால ஓரளவு மேனேஜ் பண்ணிடுவோம். அதே மாரி மெடிசனோ இல்லன்னா வந்துட்டு அ ஆஸ்ட்ராலஜி இதெல்லாம் வந்துட்டு ஓகே. இதெல்லாம் இந்த ஜட உலகத்துல நம்மளுக்கு வாழறதுக்கு அவசியம் தேவை. ஆனா, நம்ம இந்த ஜட உலகத்திலேயே இருந்து வெளியில வந்து, பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வந்து, பகவான் யாருன்னு தெரிஞ்சு, நம்ம ஆத்மான்றது தெரிஞ்சு, பகவானுக்கு பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கிறது, அப்படின்றது நம்மளோட அந்த உன்னத நிலைக்கு நம்மள கொண்டு போற விஷயம் இல்லையா? அந்த நாலேஜுக்கு ஈக்குவல் வேற ஏதாவது இருக்கா அப்படின்னா கிடையாது. ஏன்னா மத்த நாலேஜ்லாம் இந்த இந்த பௌதிக உலகத்துக்கு தேவையான நாலேஜ் தான். ஆனா, பகவத்கீதை அப்படின்றது நம்மள நம்மளோட ஒரிஜினல் பொசிஷன்லயே பகவானுக்கு நித்தியமா சேவை செய்ற நிலைக்கு நம்மள கொண்டு போறது. அதனால தான் அந்த நாலேஜுக்கு இருக்கிற அந்த உயர்வு அப்படின்றது வேற எந்த நாலேஜுக்கும் கிடையாது. அதே மாரி ரகசியங்கள்ல உயர்ந்த ரகசியம் பகவத்கீதை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா, நம்ம சரீரம்ன்றதே பிரதானமா வாழ்ந்துட்டுருக்கோம். இல்ல, நம்ம வந்து ஆத்மா அப்படின்றத நமக்கு சொல்லி, பகவான் யாருன்னு சொல்லி அந்த ரகசியத்த, நம்ம பகவானுக்கும் நமக்கு என்ன உறவுன்ற ரகசியத்த நம்ம தெரிஞ்சு, நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கைய வாழ்றோம் இல்லைங்களா? ஸோ அதுதான் இருக்கறதுலே உயர்ந்த ரகசியம். இதுக்கு இணையான ரகசியம் ஏதாவது இருக்கான்னா இல்ல. அதனால தான் ராஜவித்யா ராஜகுக்யம்ன்றது பகவத்கீதை. அதனால ஒருத்தவங்க மத்த நாலேஜ்லாம் இப்ப நம்ம எல்லாருமே டாக்டருக்கு படிக்கிறதில்ல. இல்லைங்களா? யாரோ ஒருத்தவங்க படிப்பாங்க, நம்ம அவங்ககிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அது மாரி யாரோ ஒருத்தவங்க கேலண்டர் செய்வாங்க, நம்ம அவங்க திதியெல்லாம் பார்த்து சொல்லுவாங்க, நம்ம அவங்ககிட்ட போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா, பகவத்கீதை அப்படின்ற நாலேஜ் இல்ல அப்படின்னா, நம்ம வந்து இந்த ஜட உலக பிறப்பிறப்பு சுழற்சியிலே நம்ம சிரமப்படணும். நம்ம வந்து இந்த கஷ்டங்கள் நிறைஞ்ச வாழ்க்கைய நம்ம வாழ்ந்துட்டு இருக்கணும். ஸோ, அதனால இந்த
எந்த நாலேட்ஜ் இல்லனாலும் ஒரு ஒரு லிவிங் என்டிட்டிக்கு ஓகே. ஆனா பகவத்கீதை வாசிக்கல, தெரிஞ்சுக்கல அப்படின்னா, வாழ்க்கையில அந்த உபதேசங்கள்லாம் கடைபிடிக்கல அப்படின்னா, அது ரொம்ப நஷ்டம். சரிங்களா? மனித பிறவில அதுவும் ரொம்ப ரொம்ப நஷ்டம். மறுபடியும் கஷ்டப்பட்டு கிடைச்ச மனித பிறவிய நம்ம விரயமாக்கிட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? ஸோ அதனால ராஜவித்யா, ராஜகுக்கியம்ன்றது ரொம்ப உயர்ந்தது. அதுவும் இந்த அத்தியாயத்தில நம்ம வந்து ஐஸ்வர்ய யோகம் அத வந்து நம்ம வந்து பார்ப்போம். பகவான் இந்த ஜட உலகங்கள்லாம் எப்படி இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து நெறைய ஆ இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அதெல்லாம் நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? ஒண்ணு ஒண்ணு நம்ம ஸ்லோகங்களோட நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்ம பிரார்த்தனைகள நம்ம ஆஃபர் பண்ணுவோம். மங்களாச்சரணை யாருக்கும் ஆஃபர் பண்ணணுமா? பிரணதி யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி? வேண்டாமா? ஓகே. अस्तु। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरोन्मिलितं तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुर्श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगनरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहनललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपाताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवाति पौषत्यदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. பகவானோட அனுகிரகத்தில் நம்ம 9th சாப்டர் நம்ம பார்க்குறோம். ராஜவித்யா ராஜகுக்யம். அதில் முதல் ஸ்லோகம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் என்ன அப்படின்னா, இங்கே வந்து பகவான் வந்து பகவத்கீதையை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் நமக்கு வேணும் அப்படின்றது இங்கே ரொம்ப அழகாக நமக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆம், நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் அப்படின்றத ரொம்ப அழகாக வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா பகவத்கீதையில் மொத்தம் 18 அத்தியாயங்கள் இருக்குது. அதில் 9ம் 10ம் வந்து நடுவில் இருக்கும். சரிங்களா? 18ல் நடுவில் உள்ள அத்தியாயம் வந்து 9ம் 10ம். நம்ம பொதுவாகவே பார்த்தோம்னா 3 யோகங்களை நம்ம வந்து பகவத்கீதை பார்ப்போம். கர்ம யோகம் முதல் 6, 7லேருந்து 12 பக்தி யோகம், அதுக்கப்புறம் 13லேருந்து 18 வரைக்கும் ஞான யோகம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்த கர்மயோகம் ஞான யோகத்தை விட உயர்ந்தது பக்தி யோகம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? அதனால தான் அது வந்து நடுவில் இருக்கும். கர்மயோகம் ஞான யோகம் நடுவில் வந்து பக்தி யோகம் 7லேருந்து 12 அத்தியாயங்கள். எப்படி அது அது எப்படி நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுனா, ரொம்ப உயர்ந்த விஷயத்த பாதுகாப்பா வச்சிருப்போம்ல. அது மாரி கர்மயோகம், ஞான யோகத்துக்கு நடுவுல பக்தி யோகத்த ரொம்ப பாதுகாப்பா பகவான் நமக்கு குடுத்துருக்காங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அதுலயும் இந்த பக்தி யோகத்திலேயே 9வது அத்தியாயம், 10வது அத்தியாயம் இருக்கு இல்லைங்களா? அது வந்து ரொம்ப உயர்ந்தது. எதனால அப்படின்னா, பகவத்கீதையே வந்தது பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு. சரிங்களா? இந்த 9, 10லயும் என்னன்னா, பகவானோட ஆப்புலன்சஸ்லாம் நம்மளுக்கு வந்து தெரிய வரும். பகவான் எல்லாத்துலயும் எப்படிலாம் ஊடுருவிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். சரிங்களா? அப்புறம் ஐஸ்வர்ய ஞானத்த நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ இதெல்லாம் இப்போ ஒருத்தவங்க வந்து தன்கிட்ட என்னென்ன ஆப்புலன்சஸ்லாம் இருக்கு, தன்கிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, சொத்து மதிப்பு, சரிங்களா? இந்த மாரி விஷயங்கள்லாம் சொன்னாங்கன்னா, அது அவ்வளோ பாதுகாப்பா? அப்படின்னா சிரமம் இல்லையா? ஆ பொறாமை ஏற்படும், விரோதம் ஏற்படும் இல்லைங்களா? ஸோ, அதனால வந்துட்டு பொதுவா வந்துட்டு ஹைட் பண்ணி வைப்பாங்க. அதே மாரி தான் பகவானோட இந்த ம் உயர்ந்த விஷயங்கள தெரிஞ்சுக்கும்போது,
இந்த பக்தி மார்க்கத்தில் இல்லாதவங்களுக்கு வந்து அது வந்து பொறாமை ஏற்படுத்திடும். சரிங்களா? ஸோ, அதனால வந்து பக்தி மார்க்கத்துக்கு வராம போயிடுவாங்க. அது ரொம்ப பகவானுக்கு வேதனைய குடுக்கும். அதனால தான் வந்து ரொம்ப பாதுகாப்பான ஒரு ரகசியமா நம்ம வந்துட்டு பார்க்கறது 9, 10வது அத்தியாயங்கள. ஏன்னா பகவானோட அப்புலன்சஸ் எல்லாம் அதுல வந்து இருக்கும். சரிங்களா? இதுல வந்து பகவான் என்ன சொல்றாங்க அப்டின்னா, "என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால்" அதனால பகவத்கீதைய வாசிக்கும்போது நம்மளுக்கு இந்த பொறாமை அப்டின்றது இருக்கக்கூடாது அப்டின்றத நம்ம பொதுவாவே பகவான் வந்து அ இந்த அ 6 விரோதிகள்ல ஆம் இந்த காமம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஆ இதுல வந்து இந்த பொறாமை அப்படின்றதும், ஆ அந்த ப்ரைடு இருக்கு இல்லைங்களா? இது 2ம் வந்து பக்திக்கு உதவாது. நம்ம வந்து ஆசைப்படுறோம், நல்லது பகவான் ஆசைப்படலாம். பேராசை படலாம் பகவான் மேல. கோபம், வைஷ்ணவர்கள பகவான அப்புறம் வந்து சாஸ்திரத்த நிந்திச்சா கோவப்படலாம். ஆ அட்டாச்மெண்ட்டு பரவால்ல. கிருஷ்ணா மேல அட்டாச்மெண்ட் நம்ப வைக்கலாம். சரிங்களா? இது 4த்தையும் நம்ம பக்தி மார்க்கத்துல கொண்டு வந்துரலாம். ஆனா இந்த பொறாமை அப்படின்றது என்னன்னா, பொறாமைன்றது ஒருத்தவங்க கிட்ட நம்மளுக்கு வந்து விரோதத்த தான் ஏற்படுத்தும். இல்லையா? இப்ப யார்ட்டயாவது நம்மளுக்கு வேணுங்கிற விஷயம் அ அவங்க கிட்ட இருக்கு அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுவோம் நம்ப? நமக்கு கிடைக்கலையே அப்படின்ற ஒரு வேதனை இருக்கும். அதே வந்து அவங்க கிட்ட என்ன ஆயிடும்? ஒரு ஒட்டுதல் குடுக்காது. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நம்ப ஏதோ ஒரு வகையில நம்ம வந்து ஹர்ட் பண்ண ஆரம்பிச்சுருவோம். இல்லைங்களா? பொதுவா. அதேமாரி இந்த அகங்காரம் இருந்தாலும், அது வந்து பகவானுக்கு பக்தி செயல் நம்ம கொண்டு வர முடியாது. அதனால தான் இந்த 2 விஷயமும் பக்தி மார்க்கத்துக்கு உதவாது அப்படின்னு வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ, அதனால யாரெல்லாம் பகவான்ட்ட நல்லா பக்தி பண்ணணுமோ, அவங்ககிட்ட இந்த 2 விஷயம் இருக்கக்கூடாது. ஒண்ணு வந்து பொறாமை, இன்னொன்னு வந்து அகங்காரம். இது 2ம் இருந்தது அப்படின்னா, பக்தியிலேருந்து நம்மள விலக்கிடும் அதுவே. இந்த 2 விரோதியும் நம்மள வெளியில கொண்டு வந்துரும். ஸோ, அதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதனால பொறாமை கொள்ளாதவன் இந்த அத்தியாயத்திலேயே 9வது அத்தியாயத்திலேயே நெறைய இடத்துல வந்துட்டு பகவான் வந்துட்டு இந்த விஷயங்கள வந்து சொல்லுவாங்க. பகவத்கீதையில இன்னும் விஷயங்கள்லயும் சொல்லுவாங்க. லாஸ்ட் அத்தியாயத்தில நம்ம பார்ப்போம். சரிங்களா? யார்கிட்ட பொறாமை இருக்கோ, பக்தி இல்லையோ, அ தவம் இல்லையோ, அவங்களுக்கெல்லாம் பகவத்கீதைய சொல்ல வேண்டாம். அப்படின்றத பகவான் ரொம்ப தெளிவா சொல்லுவாங்க. ஏன்னா, அவங்களால உண்மையான தாத்பரியத்த புரிஞ்சுக்க முடியாது. பகவான் உயர்ந்தவங்க, நம்பலாம் அவங்களுக்கு நித்திய சேவகர்கள்ன்றத ஏத்துக்கவே மாட்டாங்க. சரியா? அதனால என்ன ஆவாங்க? பக்தியிலேருந்து விலகிடுவாங்க. அது பகவானுக்கு ரொம்ப வேதனைய குடுக்கும். சரிங்களா? ஸோ, அதனால அ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்டின்னா, அ ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும். பகவான்ட்ட பக்தி பண்ணணும் அப்டின்னா, அது என்ன அப்டின்னா, பொறாமை அப்டின்ற எண்ணம் வந்து இல்லாம இருக்கணும் அப்டின்னு. இதனை அறிவதால் ஜட உலக எதனை அறிவதால் ஜட உலகத்தின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ! ஜட உலகத்திலேருந்து துன்பங்கள்லேருந்து விடுதலைன்னா, பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து. சரிங்களா? விடுதலை அடைவோமோ! அந்த மிக ரகசியமான ஞானத்தையும், விஞ்ஞானத்தையும் சரிங்களா? 2த்தையும் வந்து நான் உனக்கு தரேன் அப்படின்றத பகவான் வந்து ரொம்ப அழகா குறிப்பிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அ என்ன படிச்சோமோ அதுதான் நம்ம வந்துட்டு இங்க ஸ்லைட்ஸ்லயும் பார்க்குறது. 2ண்ட் ஸ்லோகத்துல இந்த அறிவு பகவத்கீதை நாலேட்ஜ் சரிங்களா? கல்விக்கெல்லாம் அரசன். நம்ம இப்ப இன்ட்ரோடக்ஷன்லயே நம்ம பார்த்தோம் இல்லையா? அ எல்லா நாலேட்ஜ்ல நெறைய நாலேட்ஜ் எல்லாம் நம்ம வந்து கெயின் பண்ணுவோம். அதெல்லாம் ஜட உலக நாலேட்ஜா தான் இருக்கும். அதுக்கு தேவையானதா தான் இருக்கும். ஆனா, பகவத்கீதைன்றது ரொம்ப உயர்ந்தது. ஏன்னா, நம்மள பிறப்பிறப்பு சுழற்சியிலருந்து வெளியில கொண்டு வந்து ஆத்மான்ற உணவ நமக்கு குடுத்து, பகவானுக்கு பக்தி பண்ற அறிவ நமக்கு குடுக்குறது. இல்லைங்களா? அதனால எல்லா கல்விக்கும் அரசன். எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும். அது மாரி நெறைய ரகசியங்கள்லாம் இருக்கும். அதனால ஏதோ ஒரு பலன்லாம் உண்டு. ஆனா, பகவத்கீதையில பகவான் குடுத்த ரகசியங்கள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்துட்டு எந்த ரகசியத்துக்கும் ஈக்குவலாவே ஆகாது. ஏன்னா, நம்மளோட அ எல்லா கஷ்டங்களையும் போக்குற அ ஒரு உயர்ந்த நாலேட்ஜ், உயர்ந்த ரகசியம். சரிங்களா? அது நம்மள பகவான்ட்டயே கொண்டு போய் சேர்க்கிறது. மிக தூய்மையானதாகும். ரொம்ப தூய்மையானது. சரிங்களா? பகவத்கீதை. ஆ ஏன்னா, பகவான் ரொம்ப தூய்மையானவங்க. பகவத்கீதை அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும். அதனால நம்மளுக்கு என்னன்னா, நம்மளையும் தூய்மைப்படுத்தும். அதுதாங்க. சரிங்களா? நம்மளும் தூய்மை அடைவோம். அனர்த்தங்கள்லேருந்து, அ கஷ்டங்கள்லேருந்து நம்மளும் தூய்மை அடைவோம். அந்த ரஜோகுணம், தமோகுணத்திலேருந்து. தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால், தன்னுணர்வு, ஆத்மா ரியலைசேஷன நேரடியாவே சரீரமல்ல ஆத்மான்றதெல்லாம் உணர்ந்து, நம்ம வந்து பக்தி பாதைக்கு வரோம் இல்லையா? அளிப்பதால், இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாக நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இது அழிவற்றது, என்னைக்கும் அழியாதது. மறைஞ்ச மாரி இருக்கும். 4த் சாப்டர்ல கூட பகவான் சொல்லியிருப்பாங்க. அம் முன்னாடி நான் வந்து விவஸ்வானுக்கு குடுத்தேன். அதுக்கப்புறம் அப்படியே அது என்னாச்சு? வழி வழியா மத்த மத்த அ பரம்பரையில வந்துட்டே இருந்தது. ஆனா, ஒரு காலகட்டத்தில மறைஞ்ச மாரி இருந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஏன்னா டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ்.
எப்பயுமே தேவைப்படுற ஒரு விஷயம் இல்லைங்களா? பகவானோட உபதேசங்கள், வேதம் இதெல்லாம் வந்து அதெல்லாம் இல்லன்னா ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்ப்போம். அ இந்த மாரி சாஸ்திரம் இல்ல, வேதம் இல்ல அப்டின்னா இந்த உலகம் எப்படி இருக்கும்? நம்மலாம் ஒரு நல்வழிக்கு வரவே முடியாது. இப்படிலாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமே சிரமப்படுறோம் நல்வழி வந்து பக்தி பண்றதுக்கு. இதெல்லாம் இல்ல அப்படின்னா என்ன ஆகும் நம்மலாம்? அவ்வளோதான். இல்லையா? நெனச்சு கூட பார்க்க முடியாது. ரொம்ப கொடுமையானதா இருக்கும். ஆக அ என்ன அப்படின்னா, இது வந்து இந்த நாலேட்ஜ் வந்து அழிவற்றது. எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். மறைஞ்ச மாரி இருக்குமே தவிர, அழியாது. இப்ப சூரியன் மறையுது. சூரியன் இல்லையா? அப்படின்னா இல்ல. சூரியன் இருக்காங்க. ஆனா நம்ம கண்ணுக்கு தென்பட மாட்டாங்க. அதே மாதிரி அழிவற்றது. பகவத்கீதை அப்படின்றது என்னைக்கும் இருக்கும். சரிங்களா? பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். உபதேசங்கள் எல்லாம் வந்து நம்ம வந்து ஆசையா பண்ற மாரி இருக்கும். வேதனையோடையோ, இல்ல வேண்ட வெறுப்போடையோ நம்ம பண்ண மாட்டோம். ஏன்னா, பகவானோட நாமரூப குணலீலைகள் அப்படி. பகவான் அப்படிப்பட்டவங்க உயர்ந்தவங்க. அவங்களுக்கு நம்ம பக்தி பண்றதுன்றது பகவத்கீதை உபதேசத்தின்படி பக்தி பண்றது அப்படின்றது ரொம்ப ஆனந்தத்த நமக்கு குடுக்கும். அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ, அதனால ரொம்ப உயர்ந்த விஷயம் பகவத்கீதை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நம்பலாம் கிடைச்சிருக்குன்னு நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப வந்துட்டு நம்ம வந்து கிராட்டிட்யூடோட இருக்கணும். சரிங்களா? எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. இப்படிப்பட்ட உயர்ந்த நாலேட்ஜ் பகவத்கீதை இல்லைங்களா? இதுல வந்து நம்பிக்கை இல்ல. அது ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்றது? சபிக்கப்பட்ட வாழ்க்கை அது. பகவத்கீதையில பகவான் மேல நம்ம சாஸ்திரத்த நம்பல அப்படின்னா, நமக்கு வழியே தெரியாது. என்ன பண்ணணும்? என்ன பண்ணக்கூடாது? எங்க போகணும்? எதுவுமே தெரியாம, இந்த ஜட உலக பிறப்பிறப்பு சுழற்சியிலயே அதுவும் ரஜோகுணம், தமோகுணத்திலேருந்து நெறைய தவறுகளும், தப்புகளும் பண்ணி நம்ம வாழ்க்கையில சிரமம் மேல சிரமம் தான் பட்டுட்டுருப்போம். சரிங்களா? அதனால இந்த பக்தி தொண்டுல நம்பிக்கை இல்ல அப்படின்னா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அப்புறம் காப்பாத்துறதுக்கு ஒண்ணுமே இல்ல. சரிங்களா? என்னை அடைய முடியாது. பகவானை அடைய முடியாது. பக்தி பண்ணா மட்டும் தான் பகவான் நம்ம அடைய முடியும். அவர்கள் இந்த பௌதீக உலகில் பிறப்பிறப்பு பாதைக்கு திரும்புகின்றனர். இதே பௌதீக உலகிலேயே பிறப்பு, இறப்பு சுழற்சியிலேயே இருக்க வேண்டியது தான். யார் வந்து பக்தி பண்ணலையோ அவங்க. ம். அத நம்ம வந்து பார்க்குறோம். அதனால பக்தின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இந்த அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன. ஆனால் அவர்களில் நான் இல்லை. அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இதுலேருந்து 9.4லேருந்து 11 வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஐஸ்வர்ய ஞானத்த பகவான் வந்து குறிப்பிடுவாங்க. சரிங்களா? உபதேசம் குடுப்பாங்க. அ எப்படி இந்த ஜட உலகத்தை இயக்குறாங்க அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். அ இது எப்படி அப்படின்னா, ஃபுல்லா பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் அந்த அனாலஜி பார்ப்போம். சரிங்களா? நான் எனது தோன்றாத உருவின் மூலம் இப்ப நம்மளால பகவான பார்க்க முடியுதா? அ ரூபமா, கிருஷ்ணா அப்படின்னு இல்ல. இல்லையா? தோன்றாத உருவின் மூலம்னா எனர்ஜி மூலியமா. அவங்களோட இந்த அ சக்தி மூலியமா பகவான் என்ன பண்றாங்க? அகிலம் முழுவதிலும் பரவியிருக்காங்க. பகவான் இல்லாத இடம்ன்றதே கிடையாது. ஆத்மா கிட்ட மட்டும் தான் இருக்காங்களா? சித்து விஷயத்துலலாம் இல்லையான்னா, எல்லாத்துலயும் பகவானோட எனர்ஜின்றது இருக்கு. அப்படின்றத நம்ப தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? தோன்றாத உருவின் மூலம்னா, அந்த சக்தி மூலியமா. ம். அகிலம் முழுவதும் எல்லா இடத்துலயும் பகவான் வந்து பரவியிருக்காங்க. எல்லா ஜீவன்களும் பகவானுக்குள்ளார நம்ப நம்ப எல்லாரும் பகவானுக்குள்ளார இருக்கோம். விஸ்வரூபத்துல நம்ம பார்க்குறோம் எல்லாருமே நம்ம பகவானுக்குள்ளார இருக்கோம். நம்பளுக்குள்ளார ஒரு பகுதியா பகவான் இருக்காங்களான்னா, இல்ல. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நம்மள மாரி அவங்களும் ஒரு கண்டிஷன் சொல்லனா இல்ல. சரிங்களா? நம்ம எல்லாரும் பகவானுக்குள்ளார அடக்கம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிர்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதாவது பகவான் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாமே அவங்ககிட்டேருந்து தான் வந்திருக்கு. சரிங்களா? எங்கும் நிறைஞ்சிருக்காங்க. எல்லாத்தையும் காக்குறாங்க. அப்படி இருக்கும் பகவான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதியில் அவங்க இந்த இதுல ஒரு நம்மலாம் இப்ப இந்த பிரபஞ்ச தோற்றத்துல ஒரு பகுதி. நம்மலாம் ஒரு கண்டிஷன் சோல். லா ஆஃப் நேச்சர் படி நம்ம என்ன பண்றோம்? நம்ம கர்ம வினைகள்லாம் அனுபவிச்சு பர்த், டெத், லைஃப் சைக்கிள்ல நம்ம வந்துட்டு அப்படியே நம்மளோட வாழ்க்கை போயிட்டுருக்கு. இது மாரி பகவான் அதுல ஒரு பகுதியா? இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல அவங்க ஒரு பகுதியான்னா கிடையாது.
சரிங்களா? இதெல்லாம் உருவாக்குனவங்க அவங்க. இதெல்லாம் பாதுகாக்கிறவங்க அவங்க. எங்கும் நிறைஞ்சிருக்கிறவங்க அவங்க. இதுல அவங்க ஒரு பகுதி அல்ல. ஏன்னா, இதெல்லாம் படைச்சதே பகவான் தான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பகவான் எங்கும் பரவியுள்ளார். ஆனால் கண்களுக்கு தெரியவில்லை. எல்லா ஜீவன்களும் என்னில் இருக்கின்றன. ஆனால் அவர்களில் நான் இல்லை அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? அதாவது ஒரு பகுதியா. நம்மள மாரி ஒரு கண்டிஷன் சொல்ல பகவான் இருக்காங்கன்னா இல்ல. பகவான் எல்லாவற்றையும் படைத்தார். இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் அவரில் நிலை பெற்றிருக்கவில்லை. அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஆ அதுக்கப்புறம் இந்த சக்தி பரமாத்மாவினால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஆ அவர் இந்த பௌதீக கண்களுக்கு, புலன்களுக்கும் தென்படுவதில்லை. அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அதாவது பகவானோட இந்த எக்ஸ்டர்னல் எனர்ஜி, மாயா சக்தி வந்து பகவானால கட்டுப்படுத்தப்படுது. அ ஆனா நம்மளோட பௌதீக கண்களுக்கு, புலன்களுக்கெல்லாம் தெரியுமா அப்படின்னா தெரியாது. அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? இந்த மொத்த பிரபஞ்சமும் கிருஷ்ணருடைய சக்தியால் ஆனது. அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். எல்லாமே பகவானோட சக்தியால தான். ஆம். ஆன்மீக உலகம் பகவானோட இது அந்தரங்க சக்தியால ஆனது. சரிங்களா? பௌதீக உலகம் பகவானோட பகிரங்க சக்தியினால ஆனது. ஸோ, அதனால பகவானோட சக்தியால தான் எல்லாமே உருவாகியிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஆ அனைத்தும் பகவானில் அமைந்திருந்தும், அவர் அவற்றில் இருந்து விலகியுள்ளார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அதாவது மெட்டீரியல் லைஃப்ல நம்மளா இருக்கோம். நம்மள மாரி பகவான் ஒரு பகுதியானா இல்ல. அந்த மாரி பகவான் கிடையாது. அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பகவானே படைப்பின் மூல காரணம். ஆத்மாவின் மூலம். நம்மலாம் எங்கேருந்து வந்திருக்கோம்? கிருஷ்ணா கிட்டேருந்து. இல்லைங்களா? அப்ப அவர் தான் நம்மளுக்கு ஆத்தாரம். ப அ பகவான் இந்த பௌதீக உலகின் பகுதி அல்ல அப்படின்றதுக்கு நம்ம இங்க பார்க்குறோம். பகவான் உயிர் வாழிகளையோ, அவரின் சக்திகளையோ அவர் சார்ந்து இல்லை. இப்ப நம்மலாம் பகவான் நம்பி இருக்கோம். சார்ந்து இருக்கோம். கரெக்ட்டா? இப்ப நமக்கு உணவு வேணும். சரிங்களா? நம்மளுக்கு ஒரு பழம் வேணும். வாழைப்பழமோ, மாம்பழமோ வேணும். நம்ம யார டிபெண்ட் பண்ணியிருக்கோம்? இயற்கைய டிபெண்ட் பண்ணியிருக்கோம். இயற்கை யாரால இயங்கிட்டு இருக்கு? பகவானால. இப்ப பகவானுக்கு அந்த மாரி நம்மளால ஏதாவது ஒண்ணு விஷயம் நடக்கணுமான்னா, இல்ல. இல்லையா? அவங்க வந்து ஆத்மாராமா. அவங்ககிட்ட எல்லாமே உண்டு. நம்பள சார்ந்து, நம்ம இப்ப பகவான் சார்ந்திருக்கோம். அந்த மாரி அவங்க நம்மள சார்ந்திருக்காங்கன்னா, இல்ல. சரிங்களா? அதனால கண்டிஷன் லைஃப்ல நம்மள மாரி ஒரு விஷயம் அவங்களுக்கு உண்டானா கிடையாது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அ மொத்தமா என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்டின்னா, நம்பள எல்லாம் உருவாக்கி இயக்கிட்டு இருக்கிறது பகவான். நம்பள மாரி அவங்களும் ஒரு பார்ட் அந்த ஜட உலகத்துலனா கிடையாது. அத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அனைத்திலும் சுதந்திரமானவர் பகவான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஆன்மீக உலகில் அவர் தம் பக்தர்களுடன் இன்பம் அனுபவித்துக் கொண்டுள்ளார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்பயுமே பகவான் எங்க தான் இருப்பாங்க அப்படின்னா, அவங்களோட கோலோக வைகுண்டத்தில தான் இருப்பாங்க பகவான். சரிங்களா? எப்பயுமே அங்குள்ள பக்தர்கள், கோபாஸ், கோபீஸ், மஞ்சரீஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களோட எப்பயுமே நித்தியமா அங்க தான் பகவான் இருப்பாங்க. அவங்களோட எனர்ஜி தான் என்ன பண்ணுது? இந்த ஜட உலகங்கள்லாம் இயக்குது. விரிவாக்கங்கள் மூலியமா பகவான் வந்து அவதாரங்கள்லாம் எடுப்பாங்களே தவிர, ஆ இது எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்ப நம்ப வந்துட்டு கடைக்கு போறோம் அப்படின்னா, இப்ப நான் வீட்ல இருக்கேன். கடைக்கு போயிட்டேன் அப்படின்னா, வீட்ல இருக்க மாட்டேன். இப்ப கடையிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டேன்னா, கடையில இருக்க மாட்டோம். இல்லையா? இப்ப ஆஃபீஸ் போறாங்க. வீட்லேருந்து ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் வீட்ல இருக்க மாட்டாங்க. ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஆஃபீஸ்ல இருக்க மாட்டாங்க. ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. பகவான் எப்பயுமே வந்து கோலோக வைகுண்டத்தில இருப்பாங்க. அவங்களோட எனர்ஜி வந்து இந்த உலகங்கள்லாம் இயக்கிட்டுருக்கும். அதே மாதிரி அவங்களோட அவதாரங்கள்லாம் எப்படின்னா, அவங்களோட எக்ஸ்பேன்ஷன்ஸ் சரிங்களா? விரிவாக்கத்தின் மூலியமா நிகழ்ந்துட்டுருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆ ஸோ இதுதான் நம்ம பார்க்கறது. ஜட தோற்றம் மற்றும் பிரம்மாண்டமான சக்திகள் அனைத்திற்கும் அவரே மூலம். அப்படின்றதையும் நம்ப பார்க்குறோம். நாம் நமது பௌதீக புலன்களால் பகவானை காண முடியாது. சரி இதெல்லாம் பகவானோட எனர்ஜிஸ்ல இயங்கிட்டு இருக்கு. நம்மளால பார்க்க முடியுமா? அப்படின்னா, நம்மளால பார்க்க முடியாது. பகவான் எப்படி வியாபிக்கின்றார்? யாருடைய புலன்கள் பக்தி தொண்டின் மூலமாக தூய்மைப்படுத்தப்பட்டுள்ளனவோ அவர்களால் காண முடியும். நம்மளால உணர இப்ப நம்மளுக்கு சோல் இருக்கு உடம்புல, உயிர் இருக்கு இல்லைங்களா? பார்க்க முடியுமான்னா முடியாது. ஆனா நம்மளுக்கு கில்னா வலிக்குது, பசிக்குது, தூக்கம் வருது, பேசுறோம், அசைறோம் இல்லைங்களா? அப்ப என்ன பண்றோம்? நம்ப உடல்ல உயிர் இருக்கிறத நம்மளால உணர முடியுது. அது மாரி பகவான் எல்லா இடத்துலயும் இருக்காங்க. ஊடுருவிருக்காங்க. அவங்களோட சக்தி மூலியமா. நம்பளால உணர முடியல அப்டின்னா, அது வந்து நம்ம மேல தான் தப்பு. எப்படி உணர முடியும் அப்டின்னா, பகவான் எல்லாத்துலயும் இருக்கிறத உணர முடியும். எப்டின்னா, நம்ம பக்தி பண்ண பண்ண நம்மளால பகவானோட அந்த இருப்ப நம்மளால உணர முடியும். சரிங்களா? அதனால நம்ம வந்து நம்மள பக்தி மார்க்கத்துல உயர்த்த உயர்த்த பகவான நம்ம ரியலைஸ் பண்ணுவோம். நம்ம இதயத்திலேயே பகவான் இருக்காங்க. எத்தன பேர் நம்ம ரியலைஸ் பண்றோம்? கம்மி பேர் தான். இல்லையா? அத நம்ம பக்தி சாதனா பக்தி பண்ண பண்ண, பகவான் நமக்குள்ளார இருக்கிறது நம்மளால
உணர முடியும். பகவான் எல்லாவற்றையும் படைத்துள்ளார். ஆனால் அவை அவரில் நிலை பெற்றிருக்கவில்லை அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். கிருஷ்ணர் பௌதீக உலகத்தில் ஒரு பகுதி அல்ல. அவர் அவற்றிலிருந்து ஒதுங்கியுள்ளார். கிருஷ்ணர் நேரடியாக பிரபஞ்சத்தை பராமரிப்பதில்லை. கிருஷ்ணரின் சக்திகள் இப்பிரபஞ்சத்தை பராமரிக்கின்றன அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இந்த பௌதிக உலகத்துல அவங்க ஒரு பகுதி, நம்மள மாரி அவங்களும் ஒரு பார்ட்டானா கிடையாது. அதுலேருந்து எப்பயுமே விலகி தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் பிரபஞ்சத்த அவங்க வந்து நேரடியா பராமரிக்கல. சக்தி மூலியமா பராமரிக்கிறாங்க. அதாவது துர்காமா மூலியமா பராமரிக்கிறாங்க. எக்ஸ்டர்னல் எனர்ஜி மூலியமா. சரிங்களா? அதுக்கு தான் ஒரு எக்ஸாம்பிள் எப்பயும் நம்ம பார்க்கறது என்ன அப்டின்னா, இப்போ ரிமோட் கார் வச்சு ஒரு குழந்தை விளையாடுது அப்டின்னா, சரிங்களா? அது கையில ஒரு பேட்டரி இருக்கும். கார் அந்த பக்கம் இருக்கும். அந்த குழந்தை இருக்கும். சரிங்களா? பேட்டரி காரு, பேட்டரி பொம்மைலாம். அந்த இத என்ன பண்ணும் அது பட்டன வந்து பிரஸ் பண்ணும். அந்த இடத்துல என்ன ஆகும்? அந்த கார் மூவ் ஆகும். அந்த ஏரோப்ளேன் மூவ் ஆகும். அந்த டாய் மூவ் ஆகும். இல்லைங்களா? நேரடியா அத போய் தள்ளிலாம் விடுறதில்ல. அந்த பட்டன பிரஸ் பண்ணும்போது, அதன் மூலியமா அந்த சக்தி மூலியமா அந்த பொம்மை வந்து இயங்குது. இல்லைங்களா? அது மாரி பகவான் அந்த பொம்மைக்குள்ளார குழந்தை இருக்குமான்னா இருக்காது. அது தனியா ஒரு பக்கம் இருக்கும். அந்த ஷ பே பேட்டரிய வச்சு அது வந்து இயக்கும். அந்த பொம்மை வந்துட்டு அது வந்துட்டு இயங்கும். அது மாரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு புரிதலுக்கு. சரிங்களா? இந்த பிரபஞ்சம் இருக்கு. பகவானோட எக்ஸ்டர்னல் எனர்ஜி, மாயா சக்தி இருக்காங்க. பகவான் இருக்காங்க. பகவான் அந்த மாயா சக்தி மூலியமா என்ன பண்றாங்க? இந்த பிரபஞ்சத்த இயக்குறாங்க. அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப எல்லாவற்றிலிருந்தும் வி விடுப் வே எல்லாவற் எல்லாவற்றிலும் விடுத்தும் சுதந்திரமாக அவர் ஆன்மீக உலகில் அவர் தம் பக்தர்களுடன் இன்பமாக அனுபவித்துக் கொண்டுள்ளார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அடுத்த ஸ்லோகத்துல எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக. ஆகாயத்துல காற்று எப்பயும் பரவி இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி பகவான் உருவாக்குனது எல்லாமே அவங்களுக்குள்ளார பரவி இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அதாவது பகவானுக்குள்ளார எல்லாமே அடக்கம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 9.7 ஸ்லோகத்துல குந்தியின் மகனே, கல்பத்தின் முடிவில் ஜட தோற்றம் முழுவதும் எனது இயற்கையில் நுழைகின்றன. அடுத்த கல்பத்தின் ஆரம்பத்தில் எனது சக்தியின் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கின்றேன். பகவான் வந்து கார்ணோதய கஷாய விஷ்ணுவா இருப்பாங்க. விரஜா நதியில. சரிங்களா? நீங்கலாம் லெவல் 5லாம் போகும்போது கோலோக சார்ட்லாம் படிப்பீங்க. பகவானோட ஆன்மீக உலகம், ஜட உலகம்லாம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் அதுல. அப்படி பார்க்கும்போது அந்த விரிவாக்கங்கள்லாம் அப்ப படிப்பீங்க. சரிங்களா? இப்பயே ஓரளவு அப்படியே வந்துட்டு நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். ஆம். அதுல வந்து கார்ணோதய கஷாய விஷ்ணு. அதாவது பகவானோட ஆன்மீக உலகம் முடிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது கோலோகம், வைகுண்டம், வைகுண்டம், பிரம்மஜோதி, அது கீழ பார்த்தீங்கன்னா விரஜா நதி இருக்கும். அந்த விரஜா நதியில கார்ணோதய கஷாய விஷ்ணு இவங்க தான். சரிங்களா? அந்த விரஜா நதியில கார்ணோதய கஷாய விஷ்ணுவா இவங்க வந்து இருப்பாங்க. அவங்களோட திருமேனியிலேருந்து என்ன ஆகுது? உலகங்கள்லாம் வெளியில வரும். திருப்பி அவங்க மூச்ச உள்ளார இழுக்கும்போது உலகங்கள்லாம் வெளியில உள்ளார போயிடும். சரிங்களா? அவங்க மூச்ச விடும்போது உலகங்கள்லாம் வெளியில வரும். அந்த அவங்களோட உடம்புல நம்மளுக்கு இந்த வேர்வை துளிகள்லாம் வரும்ல, அது மாதிரி அவங்களோட ஸ்போர்ஸ்லேருந்து ம் அப்படியே உலகங்கள்லாம் வெளியில வரும். மூச்ச விடும்போது. மூச்ச உள்ளார இழுக்கும்போது, இந்த உலகங்கள்லாம் அவங்களோட திருமேனிக்குள்ளார ஐக்கியமாயிடும். ஆ இது வந்து ஒரு பிரம்மாவோட வாழ்க்கை. அவங்க விடுற அந்த மூச்சு கணக்கு இருக்கு இல்லையா? அந்த கால அளவு. அது வந்து ஒரு பிரம்மாவோட லைஃப் ஸ்பேன். சரிங்களா? இதெல்லாம் வந்து படிப்போம். நம்ம எல்5ல. ஆ அப்ப கல்பத்தின் முடிவில் பிரம்மாவோட ஒரு ஆயுள் முடிஞ்சு, ஜட தோற்றம் முழுவதும் எனது இயற்கைக்குள் நுழைகின்றன. பகவானோட திருமேனிக்குள்ளார நுழைஞ்சிடும். சரிங்களா? அதே மாரி அடுத்த கல்பத்தின் ஆரம்பத்தில் தனது சக்தியின் மூலம் நானே அதை எனது சக்தியின் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கின்றேன். அடுத்த கல்பம் எப்ப பகவான் விருப்பப்படுறாங்களோ, அப்ப என்ன பண்ணுவாங்க மறுபடியும் மூச்சு விடுவாங்க, படைப்பாங்க. அப்ப மறுபடியும் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? அத நம்ம பார்க்குறோம். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எல்லாமே. ஏன்னா பகவானோட கண்ட்ரோல்ல தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்குது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு, இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்ப பகவான் தான் சுப்ரீம் கண்ட்ரோலர். அவங்களோட விருப்பப்படி ப உலகங்கள்லாம் உருவாகுது. அதுக்கப்புறம் அவங்க விருப்பப்படி உலகங்கள்லாம் அவங்களுக்குள்ளாரயே ஐக்கியமாகுது. அப்படின்றத நம்ப பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து பகவானோட ஐஸ்வரிய ஞானம். அதாவது அ
இந்த ஜட உலகங்கள பகவான் எப்படி பராமரிக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பரமபுருஷ பகவானின் இச்சை பிரகாரம் எல்லா ஜட தோற்றங்களும் தன்னிச்சையாக மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. கல்பத்தின் முடிவில் என்றால் பிரம்மாவின் மரணத்தின் போது என்று பொருள். ஒரு பிரம்மாவோட லைஃப் முடியும் போது. சரிங்களா? அ பரம் இச்சை இருக்கிறது. ஆனால் பகவானின் நேரடியான ஈடுபாடு இல்லை. அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அதாவது த்ரூ எனர்ஜி அவங்க வந்து எல்லாத்தையும் இயக்கிட்டு இருக்காங்கன்றத பார்க்குறோம். ம். 9.9 ஸ்லோகம். தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. இப்ப நம்ம ஒரு செயல் செஞ்சோம்னு வச்சுக்கோங்க. நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுக்கு என்ன இருக்கும்? கர்ம பலன் இருக்கும். நம்ம நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் நமக்கு. கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும். இல்லைங்களா? இப்ப பகவான் இதெல்லாம் உருவாக்கி இயக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த செயலுக்கு அவங்களுக்கு ஏதாவது நம்மளுக்கு இருக்கிற மாரி பந்தப்படுறாங்களா? அப்படின்னா கிடையாது. சரிங்களா? அதுதான் பகவான். ம்ஹ்ம். கண்டிஷன் சோலுக்கும், பகவானுக்கும் நெறைய வித்தியாசம் இருக்கு. இல்லைங்களா? அவங்க வந்து விபு, நம்மலாம் அணு. இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்பொழுதும் விலகியே உள்ளேன். ஏன்னா பகவான் இந்த 3 குணங்கள படைச்சிருக்காங்க. சரிங்களா? நம்மலாம் இந்த 3 குணங்களுக்கு தாக்கத்துல இருக்கோம். அந்த குணங்களோட தாக்கத்துல நம்ம இருக்கோம். அதனால நம்மளுக்கு அந்த கர்ம பலன்லாம் உண்டு. இந்த 3 குணங்கள படைச்சதே யாரு? பகவான் தான். இல்லைங்களா? அப்படின்னும்போது, பௌதிக செயல்கள்லேருந்து எப்பொழுதும் பகவான் எப்படி இருக்காங்களாம்? விலகியே உள்ளாங்க. அவங்க வந்து ஆத்மாராமா. சரிங்களா? அவங்களுக்குள்ளாரே அவங்க பூரண திருப்தி அடைஞ்சிடுறவங்க. அவங்களுக்கு வந்து எதுவும் வெளியிலேருந்து வேணும் அப்படின்றதும் கிடையாது. சரிங்களா? ஆ பகவானோட ஐஸ்வர்யன் அ அ அப்பலன்ஸ் ஐஸ்வர்யம் இதெல்லாம். சரிங்களா? அத நம்ப பார்க்குறோம். பௌதிக செயல்கள்லேருந்து பகவான் வந்து விலகி இருக்காங்க. சமநிலையில் இருக்காங்க. பாரபட்சம்லாம் கிடையாது. பக்தி பண்றவங்களுக்கு தான் எல்லாமே தருவேன். பக்தி பண்ணாதவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. மூச்சுக்காற்று கிடையாது. சாப்பாடு கிடையாதுலாம் இல்ல. எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா வாழ்வாதாரத்தையும் குடுத்து, எல்லா ஜீவராசிகளும் என்னென்ன விருப்பப்படுறாங்களோ, அதெல்லாம் அவங்களுக்கு குடுக்குறாங்க. பௌதிக வாழ்க்கையில தான் வாழணும்னு விருப்பப்பட்டா, அதுக்கேத்த அனுக்கிரகம் பண்ணுவாங்க. இல்ல நான் ஆன்மீக உலகத்துல உங்களுக்கு பக்தி பண்ணணும்னு விருப்பப்பட்டா, அதுக்கேத்த அனுக்கிரகத்த பகவான் குடுக்குறாங்க. சரிங்களா? கேட்கறதெல்லாம் குடுக்குற கற்பக விருட்சம். ஆனா நமக்கு கேட்க தெரியணும். என்ன வேணும் அப்படின்றது. சரிங்களா? அதனால பகவான் வந்து பாரபட்சம் இல்லாதவங்க அப்படின்றத நம்ப தெரிஞ்சுக்கிறோம். ஆ இப்படி இப்படித்தான் நாமும் அகர்மாவில் வேலை செய்தோம் என்றால் கர்ம வினைகள் இல்லை. நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, இப்ப நமக்கே கர்மா இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பகவானோட செயல்கள்ல கர்மா கிடையாது. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இல்லைங்களா? அதனால எப்பவுமே பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கும்போது, நமக்கு கர்ம பலன் அப்படின்றது கிடையாது. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். 9.10 ஸ்லோகத்துல குந்தின் மனு எனது சக்திகளில் ஒன்றான 3 சக்திகள் நம்ம பார்த்தோமா 7வது அத்தியாயத்துல? என்ன பார்த்தோம்? பகவானோட அந்தரங்க சக்தி, ஆன்மீக உலகத்த இயக்குறது. பகவானோட பகிரங்க சக்தி, ஜட உலகங்கள்லாம் இயக்குறது. அதுக்கப்புறம் பகவானுக்கு இந்த நடுநிலையில ஒரு சக்தி இருக்கும். ததாஸ்த சக்தி அப்படின்னு நம்பலாம் ஆத்மாக்கள். சோல் வந்து பகவானோட ஆன்மீக இயற்கை, சரீரம் வந்து பகவானோட இந்த ஜட இயற்கை. 2மே கலந்திருக்கு. ததாஸ்த சக்தின்னு பார்த்தோம். இந்த 3 சக்திகள் பகவான் கிட்ட இருந்து வருது அப்படின்றத பார்க்குறோம். எனது சக்திகளில் இந்த 3 சக்திகளில் ஒன்றான ஜட இயற்கை. இந்த பௌதிக சக்தி இருக்கு இல்லையா? அ அ பகிரங்க சக்தி. எனது மேற்பார்வையில் செயல்பட்டு எப்படி இயங்குது? துர்காம்மா எப்படி இயங்கிட்டு இருக்காங்க? பகவானோட மேற்பார்வையில, அவங்களோட கைடன்ஸ்ல இயங்கிட்டு இருக்காங்க. அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகிறது. சித்து, அச்சித்து எல்லாம் உருவாகுது. சரிங்களா? அதன் ஆணைப்படி பௌதிக இந்த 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 சக்தி இருக்கு இல்லையா? ஜடசக்தி. ஆணையின்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன அப்படின்றத பார்க்குறோம். சுப்ரீம் கண்ட்ரோலர் யாரு? பகவான். ஆ பகவானோட இந்த ஜட இயற்கை, மாயாசக்தி இந்த ஜட உலகங்கள்லாம் இயக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஜட உலகங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? பகவான் மாயா சக்திய கண்ட்ரோல் பண்ணாங்க. மாயாசக்தி ஜட உலகங்கள கண்ட்ரோல் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பிரபஞ்சம்ன்றது இயங்கிட்டு இருக்குன்றத பார்க்குறோம். 9.11 ஸ்லோகத்துல மனித உறவில் நான் தோன்றும்போதும் முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். 9.4லேருந்து 9.10 வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஐஸ்வர்ய ஞானம். ஜட உலகங்கள் எப்படி இயங்கிட்டு இருக்கு. பகவான் சுப்ரீம் கண்ட்ரோலர். அவங்களோட கண்ட்ரோல்ல மாயா சக்தி இருக்காங்க. அவங்க வந்து இந்த ஜட உலகங்கள இயக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பகவான் டைரக்ட்டா சம்மந்தப்படல. த்ரூ எனர்ஜி மூலியமா இயக்கிட்டு இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அதனால அவங்களுக்கு எந்த ஒரு அ இந்த ஜட உலகத்துல அவங்க ஒரு பகுதியாவ இருக்க இல்ல.
இந்த கர்ம பலன்ல நம்பலாம் செய்றோமா, நமக்கெல்லாம் கர்ம பலன் இருக்கு. அதெல்லாம் அவங்களுக்கு உண்டான அதெல்லாம் கிடையாது. அவங்க எப்பயுமே தெய்வீகமான உயர்ந்த நிலையில இருக்காங்க. அப்படின்றத நம்ப தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அந்த ஸ்லோகங்கள்லலாம். இப்ப 9.11ல மனித உறவில் இப்ப பகவான் வந்து ரூபம் இது அவதாரங்கள்லாம் எடுக்குறாங்களா? அதுல வந்து ராமர், கிருஷ்ணர், பகவான் ஸ்வயம் கிருஷ்ணா அ வராங்க. அப்புறம் வாமனன் இந்த மாரிலாம் வராங்க இல்லைங்களா? மனித உருவில் நான் தோன்றும்போது, முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கை அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா? எல்லாமே பகவானோட இயக்கத்துல இருக்கு அப்படின்னு. ஆனா இத வந்து யாரும் நம்ப மாட்டாங்க. சிலவங்க நம்ப மாட்டாங்க. இப்போ திருதராஷ்டிரர் பிள்ளைங்க, சகுனி இவங்க கூடயும் பகவான் இருந்தாங்க. பாண்டவர்கள் கூடயும் இருந்தாங்க. ஆனா இவங்கலாம் நம்புனாங்களா பகவான வந்துட்டு அவங்களோட அ அப்புலன்ஸஸோட அவங்கள சுப்ரீமா அவங்கள பார்த்தாங்களான்னா இல்ல. இல்லையா? அப்போ இருப்பவை அனைத்திற்கும் என்னெல்லாம் இருக்கோ, அது எல்லாத்தோட உரிமையாளன் பகவான் தான் அப்படின்றது இவங்களுக்கெல்லாம் தெரியாது. இவங்கலாம் எப்படி இருப்பாங்கன்னா, ஏதோ ஒரு சக்தி வாய்ந்த மனிதன் அப்படின்ற முறையில நம்மள மாரி ஒரு மனிதன் அப்படின்ற மாரி யார நெனச்சுடுவாங்க? பகவான் ரூபம் எடுத்து ஆ இது சாரி பகவான் வந்து அம் அவதாரங்கள் எடுக்கும்போது, சரிங்களா? பாஸ்ட் டென்ஸ் நமக்கு லெசன்ஸ் குடுக்கறதுக்காக வருவாங்க இல்லையா? அப்ப வந்து இவங்கலாம் வந்து ஏத்துக்க மாட்டாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த மனிதன்ற முறையில அவங்களோட பார்வை இருக்கும். அ கிருஷ்ணரை சாதாரண மனிதராக நினைக்கிறார்கள். அவரது உண்மையான இயல்புகள் தெரியாததனால் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? கிருஷ்ணர் விளக்கிய அற்புதங்களை பௌதீக உடலுடன் செய்ய முடியாது. இப்ப நம்ம பார்த்தோம்னா, பகவான் நெறைய பாஸ்டிம்ஸ் பண்ணாங்க. கோவர்தன் மலைய தூக்குனாங்க, காளிங்க நர்தனம் பண்ணாங்க, இல்லைங்களா? நெறைய பாஸ்டிம்ஸ் நம்ம பார்க்குறோம். பூத்தனான்ற அரக்கிய அழிச்சாங்க. இதெல்லாம் பௌதிக உடல்ல பண்ண முடியுமா? அப்படின்னா, கண்டிப்பா முடியாது. இல்லைங்களா? பிறந்த 6 நாள்ல ஒரு பெரிய அரக்கிய பகவான் என்ன பண்ணாங்க? அழிச்சாங்க. கோவர்தன் மலைய தன்னோட சுண்டு விரலால தூக்குறாங்க. இல்லைங்களா? இதெல்லாம் ஒரு மனிதனால பண்ண முடியுமா? அப்படின்னா முடியாது இல்லையா? அப்புறம் எப்படி அவங்கள வந்து சாதாரண மனிதன்னு நினைக்க முடியும்? முடியாது இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு புரிஞ்சுக்காம பகவானோட இயற்கைய புரிஞ்சுக்காம, அவங்களும் நம்மள மாரி ஒரு மனிதன் அப்படின்ற ஒரு நிலையில இருப்பாங்க. யாரு? ஞானம் இல்லாதவங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். கிருஷ்ணரே நித்தியமான, ஞானமயமான ஆனந்த வடிவம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது சச்சித்தானந்த ஸ்வரூபம் அப்படின்னு நித்தியம் சத் சித் ஃபுல் ஆஃப் நாலேட்ஜ் ஆனந்தம், பரமானந்தம் அந்த வடிவத்துல இருக்காங்க அப்படின்றத யார் உணர முடியும்? டிவோட்டீஸால உணர முடியும். நிறைய ஈஸ்வரர்கள் உள்ளனர். ஒருவர் மற்றொருவரை கட்டுப்படுத்துகின்றனர். ஆனால் கிருஷ்ணரே உன்னத கட்டுப்பாட்டாளர் அப்படின்னு நம்ம எங்க பார்க்குறோம். பரமேஸ்வரா யாரு? அப்படின்னா பகவான். சரிங்களா? அத நம்ம பார்க்கறது. 9.12 ஸ்லோகத்துல இவ்வாறு குழம்பியவர்கள் யாரு? Hare Krishna Mataji, Hare, our humble request Mataji. ஆ Will you வந்து please explain Antaranga Sakti, Bhagiranga Sakti? ம். Will you please explain Antaranga Sakti, Bhagiranga Sakti? எஸ் மாதாஜி. அந்தரங்க சக்தி அப்படின்றது பகவானோட இன்டர்னல் எனர்ஜி. யோகமாயா. பகவானோட ஆன்மீகமான விஷயம்லாம் பகவானோட அந்தரங்க சக்தி. சரிங்களா? படைக்கப்பட்டதுல Bhagiranga. ஆன்மீகமானதெல்லாம் பகவான் நெறைய படைச்சிருக்காங்க. அதாவது ஆன்மீக உலகம், ஜட உலகம் எல்லாம் படைச்சிருக்காங்களா? எதெல்லாம் ஆன்மீகமயமானதோ, அதெல்லாம் பகவானோட அந்தரங்க சக்தியால உருவானது. எதெல்லாம் பௌதீகமானதோ, அதெல்லாம் பகவானோட பகிரங்க சக்தியினால உருவானது. ஆத்மாக்கள பொறுத்தவரைக்கும், அதுவும் கண்டிஷன் சோலா இருக்கிறோம்ல நம்ப, நம்ம பந்தப்பட்ட ஆத்மாக்கள். நம்பலாம் வந்து 2 சக்தினாலயும் ஆனவங்க. அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி 2ம் கலந்திருக்கும் நம்மகிட்ட. சரீரம் வந்து பகிரங்க சக்தியினால ஆனதா இருக்கும். ஆத்மா வந்து அந்தரங்க சக்தியினால ஆனதா இருக்கும். அதனால நம்மகிட்ட 2மே இருக்கும். அதனால இது வந்து நடுநிலையில இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ததாஸ்த சக்தி, மார்ஜினல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அது எது Mataji? Hare நம்ப Krishna. தான். நம்ப என்ன தான். Mataji? நம்பளம் நம்ம தான். நம்ம Hare Krishna. பந்தப்பட்ட ஆத்மாக்கள். Thank you Mataji, Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். ஓகே. 9.12ல வந்துட்டு நம்ம 9.11ல என்ன பார்த்தோம்? அசுர இயல்புகள் இருக்கும் இல்லையா? அதாவது பகவான வந்து மனிதனா பார்க்கறது அப்படின்றது. அந்த மாரி குழப்பம் அடைஞ்சவங்க, பகவானோட தாத்பரியம் தெரியாதவங்க, ராட்சசத்தனமான கருத்துக்களாலும், நாத்திக கருத்துக்களாலும் பட்டுள்ளனர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஆ ஏன்னா பகவான், சாஸ்திரம்
இதெல்லாம் ஃபாலோ பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்காது. ரஜோகுணம், தமோகுணம் மேலோங்கி இருக்கும். சரிங்களா? அதனால ராட்சசத்தனமான கருத்துக்கள், நாத்திகத்தனமான ஏதாவது பகவான பத்தி பேசணும், இல்ல சாஸ்திரத்த பத்தி பேசணும்னா ரொம்ப தப்பு தப்பா பேசுவாங்க இல்லையா? அப்பலாம் ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் வந்துட்டு உண்மை இல்ல அப்படின்ற மாரிலாம் பேசுவாங்க இல்லையா? அந்த மாரி விஷயங்கள்ல கவரப்பட்டிருப்பாங்க. யாரு? பகவான அவங்களோட ரியலைசேஷன்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதவங்க. சரிங்களா? அவங்க உண்மை நிலை இப்ப நம்ம பார்த்தோம்ல ஐஸ்வர்ய ஞானத்துல, பகவான் எப்படிலாம் இந்த உலகங்கள்லாம் இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத ரொம்ப அழகா அவங்களே உபதேசத்துல சொன்னாங்க. ஆனா அதெல்லாம் தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஆ பகவான வந்து ஒரு மனிதனா பார்ப்பாங்க. அந்த மாரி உள்ளவங்க நாத்திக தன்மையில இருப்பாங்கன்றத பார்க்குறோம். அத்தகு மங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கு ம மங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள். சரிங்களா? பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வியடைகின்றன. நாத்திக தன்மையில இருந்து அவங்க என்னதான் செஞ்சாலும் அவங்க வாழ்க்கையில, சரிங்களா? பலநோக்கு செயல்களா இருக்கட்டும், அறிவு பயிற்சியா இருக்கட்டும், முக்திக்கான ஆவல்களா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும், அது வந்து பகவான பகவானா பார்க்கலன்னா, அது வந்து தோல்வியில தான் முடியும். பிறப்பிறப்பு சுழற்சியில தான் அவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதே வந்து இன்னொரு டைப் ஆஃப் பீப்பிள் 9.13 ஸ்லோகத்துல பார்க்குறோம். குழப்பமடையாத மகாத்மாக்களோ, ஆத்மாக்களே இருக்கிற உயர்ந்த உயர்ந்த ஆத்மாக்கள், மகாத்மாக்கள், அவங்களுக்கு எந்த குழப்பமும் இருக்காது. பகவான் அப்படியே அவங்களால உணர முடியும். ஆத்மா நானுன்றத உணருவாங்க. அதே மாரி பகவானோட நித்திய சேவகன்றத உணர்ந்து, அந்த நிலையில பக்தி பண்ணுவாங்க. அர்ஜுனன் பண்றாங்களா? கோபாஸ், கோபிஸ்லாம் பண்றாங்களா? அந்த மாதிரி. சரிங்களா? குழப்பமடையாத மகாத்மாக்களோ, தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். நம்மலாம் யாரோட பாதுகாப்புல இருக்கோம்? பகவானோட யோகமாயா பாதுகாப்புல இருக்கோம். சரிங்களா? அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும், அவங்க தான் சுப்ரீம். அவங்ககிட்டேருந்து தான் எல்லாமே உருவாகியிருக்கு. அப்படின்றதும், அழிவற்றவனாகவும், என்னைக்கும் நித்தியமா இருக்கிறவங்க அப்படின்றது தெரிஞ்சு, அப்படிப்பட்ட பகவானுக்கு நானு பூரணமா பக்தியில ஈடுபடணும் அப்படின்னு அவங்க என்ன பண்ணுவாங்க? பக்தி தொண்டுல பூரணமா ஈடுபடுவாங்க. யாரு? பகவான பகவானா ஏத்துக்கிட்டு பக்தி மார்க்கத்துல உள்ளவங்க. சரிங்களா? இது ரொம்ப உயர்ந்த விஷயம். நம்ம இந்த பாதையில தான் நம்ம வரணும். இதுக்கு முன்னாடி ஒரு பாதை பார்த்தோமா? ஆம், பகவானை ஏத்துக்காம, நாத்திக தன்மையில இருந்து சிரமப்படுறது. அது நமக்கு வேண்டாம். நம்ம என்ன பண்ணணும்? இப்ப நம்ம பார்த்தோம்ல, பகவான பரிபூர்ணமா ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறது. அது ரொம்ப உயர்ந்தது. சரிங்களா? அப்போ யார் உங்களை மதிக்கிறார்கள்? மகாத்மாக்கள் பக்தி தொண்டின் பூர்ணமாக ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்த்தோம். ஸ்லோகத்திலே நம்ம பார்த்தோம். சுய இன்பத்திற்காகவோ, முக்திக்காகவோ ஆசை இல்லாமல் இருப்பது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பரமபுருஷ பகவானே நடுநாயகமாக கொண்டிருத்தல் அப்படின்றத நம்ம பார்த்தோம். பக்தர்களின் சங்கத்தில் சேவை செய்தல் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம வந்துட்டு ரியலைசேஷனா வருது. யாரு பக்தி மார்க்கத்துல இருக்காங்களோ, அவங்கலாம் என்ன பண்ணுவாங்க? தன்னோட விருப்பம், தன்னோட விஷயம் அப்படின்னு எதுவுமே அவங்க ஆசையே பட மாட்டாங்க. சரிங்களா? பகவானே தான் அவங்களுக்கு ஆத்தாரம் அப்படின்னு இருப்பாங்க. பக்தர்களோட சேவையிலேருந்து பக்தர்களுக்கும், பகவானுக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க? சங்கத்திலேருந்து சேவை பண்ணுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் தான் அவங்களோட அடையாளமா இருக்கும். அ பலன் அவர்கள் கிருஷ்ணரின் தெய்வீ பிரகிருதியால், அதாவது இயற்கையால் கவரப்படுகிறார்கள். யோக மாயாவால அவங்க வந்து கவரப்படுறாங்க. மகா மாயாவுல நம்ம வரல. சரிங்களா? பௌதிகத்துல இல்லாம ஆன்மீக இயற்கையில நம்ம இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சததம் கீர்த்தயந்தோமம் இந்த ஸ்லோகம். சரிங்களா? எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு யாரு பக்தி மார்க்கத்துல இருக்காங்கன்னு பார்த்தோமா? 2 டைப் ஆஃப் விஷயம் நம்ம பார்க்குறோம். 9.11ம் 9.12ம் பகவான் மேல பக்தி இல்லாதவங்கள பத்தி. 9.13ம் 9.14ம் பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அப்படி பகவான் மேல பக்தியோட இருக்கிறவங்க எப்பயும் பகவானோட புகழ், அதாவது நாம ரூப குணலீலைகள பாடிக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? பகவான குளோரிஃபை பண்ணிட்டு இருப்பாங்க. அதில தான் அவங்களுக்கு பரமானந்தம். சரிங்களா? ஆ நம்ம வந்துட்டு ஒரு 4 ரவுண்ட்ஸ் சாண்டிங், 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? ஆனா பகவத்கீதையில பகவான் என்ன சொல்றாங்க? எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அதனால நெறைய நம்ம வந்துட்டு பகவான குளோரிஃபை பண்ணி சாண்டிங் பண்ணணும். சரி ஏன் 16 ரவுண்ட் சாண்டிங் தான் பிரபுபாதா நமக்கு குடுத்தாங்க அப்படின்னா, நம்ம சாண்டிங் பண்ணிட்டு நெறைய பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். அதுக்காக தான். நல்லா பகவத்கீதைய ப்ரீச் பண்ணணும். அப்புறம் நெறைய வைஷ்ணவர்களுக்கு சேவை பண்ணணும். அதனால நம்மளுக்கு
ஒரு கணக்குல 16 ரவுண்டு பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்றது. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து 16 ரவுண்ட்ஸ் முடிச்சுட்டு, என் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு இருந்துறக்கூடாது. அதுக்கப்புறம் சேவையில் ஈடுபடணும். ஆ பகவான் பகவத்கீதையில என்ன சொன்னாங்கன்னா, "சததம் கீர்த்தயந்தமம்" எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு, திடமான உறுதியுடன் சரிங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. முயன்று கொண்டு, எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். இப்படிதான் நம்மளோட லைஃப் இருக்கணும். நேத்தைக்கு 8.7 ஸ்லோகத்துல பார்த்தோமா? என்னை இந்த உருவில் நினைச்சுக்கிட்டு, அதே சமயம் உன்னோட கடமையான போரிடுதலையும் பண்ணு. உன்னோட மனம், புத்தி இதெல்லாம் எனக்கே சமர்ப்பணம் பண்ணு. உன்னோட செயல்கள எனக்கே சமர்ப்பணம் பண்ணு. அப்படின்னு பகவான் சொன்னாங்களா? நம்மளுக்கு எப்படி நம்ம லைஃப் வாழணும் பிராக்டிஸ். ஏன்னா மரணத்தின் போது பகவானை நம்ம நினைவுல கொண்டு வரணும் அப்படின்னா, இந்த முறையில நம்ம பண்ணணும்னு பகவான் சொல்லியிருந்தாங்க. இல்லையா? நேத்து பார்த்தோம். அதே மாரி டிவோட்டீஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எப்பயும் பகவானோட புகழ கீர்த்தனம் பண்ணிட்டு, நாமரூப குண லீலைகள அதுல திடமான உறுதியில இருப்பாங்க பக்தியில. சரிங்களா? எப்பயும் பகவானுக்கு வந்தனை செய்து கொண்டு, பக்தியில் நிச்சயமாக என்னை வழிபடுகிறார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இந்த ஸ்லைட்ஸ்ல நம்ம என்ன பார்த்தோமோ, அதுதான் நம்ம இங்க பார்க்குற விஷயங்கள். மகாத்மா என்பவர் பரமபுருஷ பகவானிடம் பற்றுடையவராக இருப்பார். யார் ஒருத்தங்க கிருஷ்ணா கிட்ட பற்றுதலோட இருக்காங்களோ, அவங்க மகாத்மாக்கள். சரிங்களா? ஆத்மாக்கள்லயே உயர்ந்தவங்க. அப்படின்றத பார்க்குறோம். ஸ்லோகம் 9.15 ஞான யாகத்த ஞான யாகத் யாகத்தால் ஈடுபட்டிருக்கும் பிறர் பரமபுருஷரை தன்னிகரற்றவராகவும், பலரில் வேறுபட்டவராகவும் விஸ்வரூபத்திலும் வழிபடுகின்றனர். வேறு வேறு விதத்துல வழிபடுறது. சரிங்களா? பகவான் வந்து 3 முறையில அவங்க வந்து விதமா வழிபாடு பண்ணுவாங்க. அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதான் ஞான யோகம் ஃபாலோ பண்ணி. சரிங்களா? அந்த முறையில விஸ்வரூபத்த சரிங்களா? அந்த மாரியும் பகவான் வந்து அவங்க வந்து வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தன்னிகர் தன்னிகர் இல்லாதவங்களாகவும், ஆ பலரின் வேறுபட்டவராகவும் விஸ்வரூபத்திலும் வழிபடுகின்றனர். அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். இந்த அகிலத்தின் தந்தையும், தாயும், காப்பானும், பாட்டனாரும் நானே. 7th சாப்டர்ல நம்ம பார்த்தோம் இல்லையா? தண்ணீர்ல வந்து சுவையா இருக்கேன். ஆ தபஸ்விகள்கிட்ட தவமா இருக்கேன். சூரியன், சந்திரன் கிட்ட ஒளியா இருக்கேன். மனிதர்கள்ட்ட திறமையா இருக்கேன் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோமா, பகவான் வந்து உபதேசம் பண்ணது. இப்ப அதே மாரி இங்கேயும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, "அகிலத்தின் தந்தையும், தாயும், காப்பானும், பாட்டனாரும் நானே." ஏன் பாட்டனார் அப்படின்னா, அ பிரம்மா நம்ம எல்லாரையும் உருவாக்கியிருக்காங்க. சரியா? அந்த பிரம்மாவ யார் உருவாக்குனது? பகவான். அதனால பாட்டனார். சரிங்களா? அறியப்பட வேண்டிய பொருளும். நம்ம ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது பகவான தான். சரிங்களா? தூய்மைப்படுத்தும் பொருளும். எவ்வளவுதான் நம்ம வந்துட்டு அனர்த்தங்கள்ல ஊறி போய் அசுத்தமா இருந்தாலும், நம்மள பகவான நம்ப பக்தி பண்ண நம்மள என்ன பண்ணுவாங்க அவங்க? தூய்மைப்படுத்துவாங்க. சரிங்களா? ஓம் எனும் மந்திரமும் நானே அப்படின்றத பகவான் ரொம்ப அழகா நமக்கு சொல்றாங்க. ரிக், சாம, யஜுர் வேதங்களும் நானே. 4 வேதங்கள்ல ரிக், சாம, யஜுர் வேதங்கள் பகவான் அப்படின்றத நம்ப பார்க்குறோம். சரிங்களா? இப்ப நம்ம பார்த்தது தான் இங்க வந்திருக்கோம். அதனால தான் இத வந்து நான் வந்து ஸ்கிப் பண்றேன். ஓம்காரம் அப்படின்றத பார்க்குறோம். ஓகே. 9.18ல நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன், நானே படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்கும் இடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன் அப்படின்றத பகவான் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் சொல்றதுனால நம்மளுக்கு என்ன தெரிய வரும்? அவங்க தான் சுப்ரீம். அவங்க தான் நம்மளோட ஆத்தாரம். நம்மளோட ஆரம்பமும் அவங்க தான். நம்மளோட முடிவும் அவங்க தான். அவங்க கிட்டேருந்து தான் நம்மலாம் வந்திருக்கோம். வந்து பியூரிஃபை ஆகுறோம். பக்தன் ஆகுறோம். பந்தப்பட்ட ஆத்மாவா வந்துட்டோம். பக்தன் ஆகணும், சாதனா பக்தி பண்ணி, திருப்பி நம்ம யார தான் போய் தஞ்சம் அடைவோம்? பகவான தான் போய் தஞ்சம் அடைவோம். கிளம்பி ஆஃபீஸ்க்கு போவோம், வேலை செய்வோம், திரும்பி என்ன பண்ணுவோம்? வீட்டுக்கு தான் வருவோம். இல்லையா? நம்மளோட ஆத்தாரம் அப்படின்றது பகவான். அப்படின்றத ரொம்ப அழகா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். பகவான் தான் நம்ம எல்லாருக்கும் இலக்கு. நம்ம எவ்வளோ வேணாலும் பிறப்பிறப்புல அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கலாம். பிறப்போம், இறப்போம், பிறப்போம், இறப்போம், நாலேட்ஜ் இல்லாம. ஆனா, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என்ன ஆகும்? இலக்கு. நமக்கு யாரு? பகவான் தான். அவங்க தான் நம்ம எல்லாரையும் பாதுகாக்கிறவங்க. கண்டிப்பா. இல்லையா? வாழ்வாதாரத்தெல்லாம் குடுத்து, நம்மள எல்லாரும் யார் பாதுகாக்கிறாங்க? பகவான். தலைவன் நம்ம எல்லாருக்கும் யாரு? பகவான் தான். சாட்சி. சாட்சியா இருக்காங்க. சரிங்களா? பரமாத்மாவா. வசிப்பிடம்.
அடைக்கலம், நம்ம எல்லாருக்கும் அடைக்கலம் அவங்க தான். சரிங்களா? நம்ம எல்லாம் யார்கிட்ட வசிச்சுட்டு இருக்கோம்? மகன் திருமேனியிலேருந்து தானே வந்தோம் இல்லையா? திருமேனியில தானே ஐக்கியமாகுறோம் இல்லைங்களா? எல்லாருக்கும் நெருங்கிய நண்பன். எல்லாருக்கும், எல்லா ஆத்மாவுக்கும். பாரபட்சமே கிடையாது. சரிங்களா? படைப்பு, அழிவு எல்லாத்துக்கும் பகவான் தான் ஆதாரம். இதெல்லாம் வந்து நம்ம இந்த இதெல்லாம் ஏன் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பகவான் தான் ஆத்தாரம். நம்ம எல்லாருக்கும் ஒரே பிடிமானம். நம்ம எல்லாருக்கும் ஒரே இலக்கு. அப்படின்றத நம்ப மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும். ஏன்னா நம்ம அது இல்லாதனால நம்ம என்ன பண்றோம்? எதையோ இலக்கு. வாழ்க்கையில என்ன இலக்கு? ஒரு ட்ரீம் ஹவுஸ் கட்டணும். ஒரு நல்ல காஸ்ட்லி கார் வாங்கணும். ஏதாவது அப்படி ஒரு இலக்கு வச்சுட்ருப்போம். ஆனா அது கிடையாது நம்மளுக்கு இலக்கு என்ன அப்படின்னா, பகவான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? 9.19 ஸ்லோகத்துல, நானே வெப்பத்தை கொடுப்பவன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. மழையை தடுப்பவனும், கொடுப்பவனும் நானே அப்படின்றதையும் பகவான் வந்து சொல்றாங்க. நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. நித்தியமா இருக்கிற எல்லா வஸ்துவும் பகவான் தான். மரணமா பகவான் வந்து மரணமாவும் வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஜட சேத்தனம் 2ம் என்னில் உள்ளன அப்படின்றது. அப்ப பகவான் இல்லாதது எதுவுமே கிடையாது. எல்லாத்துலயும் பகவான் இருக்காங்க. நம்ம 7th சாப்டர்ல படிச்சோம் இல்லையா? அ நூலா முத்துக்கள்ல நூலால கோர்க்கப்பட்டிருக்கிற மாரி எல்லாமே என்னுள்ள இருக்கு. என்கிட்ட இருக்கு அப்படின்றத சொல்லி எல்லாத்துலயும் நான் ஊடுருவி இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா? ஸோ அது மாரி எல்லாத்துலயும் பகவான் இருக்கிறத நம்ப இந்த ஸ்லோகங்கள்லயும் நம்ப பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு இந்த மழை வர்றதுக்கான இந்த சுழற்சி, இதெல்லாம் எப்படி நடக்குது? பகவானால தான். இல்லையா? கிருஷ்ணரிலேயே ஜட சேத்தனம் 2ம் உள்ளடங்கியது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சத்து, அச்சித்து. சரிங்களா? 2மே. 9.20 ஸ்லோகம். சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். வழிபாட்டு முறை இதுவும். சரிங்களா? சிலவங்களுக்கு என்னன்னா சொர்க்கலோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. முக்தி, பக்தி அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது. சரிங்களா? பகவான் லோகத்த அடையிறது, லிபரேஷன் அதெல்லாம் தெரியாது. பக்தின்றளவு நாட்டம் இருக்காது. என்ன பண்ணணும் அவங்களுக்குலாம்னா, என்ஜாய் பண்ணணும். இந்த மெட்டீரியல் லைஃப. அவ்வளவுதான் பிரதானம். சரிங்களா? அப்ப சொர்க்கலோகத்த அடைவதற்காக வேதங்களை எல்லாம் என்ன பண்ணுவாங்க? படிப்பாங்க. வேதத்துல எல்லாத்துக்குமே வழி இருக்கு. பகவான் என்ன பண்றாங்கன்னா, "நீ வெறும் பக்தி மட்டும் தான் பண்ணு, என்கிட்ட தான் வந்தாகணும். வேற வழியே இல்ல நம்மள குடுக்கல. உனக்கு என்ன விருப்பமோ அத பண்ணு." அப்படின்றாங்க. சரியா? சிலவங்களுக்கு சொர்க்கத்து லோகத்துல போய் இருக்கணும்னு ஆசை. அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வேதத்துலலாம் அதுல என்ன என்ன பண்ணா சொர்க்கத்துக்கு போலான்னு இருக்கும். இல்லையா? அதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு, அந்த மாரி தன்னோட வழிபாட்டு முறைய அவங்க பண்ணுவாங்க. ஆனா என்ன பண்றாங்க அவங்க? பகவான தான் மறைமுகமா வழிபாடு பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதன் மூலமாக அவர்கள் பாவ விலைகளிலிருந்து தூய்மை அடைந்து கண்டிப்பா தேவர்கள வழிபாடு பண்றாங்கன்னாலும், அந்த இடத்துல அவங்க பாவம் பண்ண மாட்டாங்க. இப்ப தேவர்கள் பிள்ளையாரு, முருகன், சிவபெருமான் எல்லாரையும் நம்ம கும்பிடுறோம். சரிங்களா? பாவம் செய்வோமான்னா செய்ய மாட்டோம். அதனால என்ன அடையுது? தூய்மை அடையிறோம். இல்லைங்களா? பாவ விலையிலிருந்து விலகி இருக்கோம் நம்ப. புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து, நல்ல நல்ல சொர்க்கம் போனா என்னென்னலாம் போகணும்னா என்னென்னலாம் பண்ணணுமோ, அதெல்லாம் பண்ணி என்ன பண்றோம்? இந்திரலோகத்துல நம்ம பிறவி எடுக்கிறோம். அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கிறோம். அப்படின்றத நம்ப பார்க்குறோம். நம்ப இல்ல, யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்கலாம். சரிங்களா? ஆ இது வந்து அந்த ஸ்லோகத்துல உள்ள விஷயம். ஓகே. இப்ப நம்ம படிச்சது இந்த ஸ்லைட்ல இருக்கு. சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்துவிட்டு சரிங்களா? இப்ப வந்து ஒருத்தவங்க வந்து விருப்பப்படுறாங்க சொர்க்கத்துக்கு போகணும்னு வேதத்தின்படி கைடன்ஸ்ல அவங்க என்ன பண்றாங்க? சொர்க்கத்த அடைஞ்சிடுறாங்க. நல்ல நல்ல செயல்கள்லாம் செஞ்சு. பகவான இன்டைரக்ட்டா வழிபட்டு. ம். என்ன ஆகுது அதுக்கப்புறம்? சொர்க்கலோகத்துல போய் அவங்க செஞ்ச நல்ல காரியத்துக்கெல்லாம் நல்ல சந்தோஷங்கள அனுபவிக்கிறாங்க. அனுபவிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது? அந்த ஒரு செயல செஞ்சு அவங்க வந்து சொர்க்கத்த போயிருப்பாங்கல்ல, அந்த செயல் மூலியமா. அதோட பலன் தீர்ந்த உடனே என்ன ஆயிடுவாங்க? மறுபடியும் இந்த மரண உலகில் விழுகின்றனர். மறுபடியும் இந்த பூலோகத்துல அவங்களுக்கு பிறவி கிடைக்குது. எப்படி தப்பு பண்ணி நரகத்துல போய் கஷ்டத்த அனுபவிச்சுட்டு, திரும்பி இந்த பூலோகத்துல பிறவி எடுப்பாங்க. தாழ்ந்த பிறவியா. இல்லையா? நம்ம நரகத்திலே இருக்க மாட்டாங்க. பெர்மனன்ட்டா நரகத்திலே இல்ல. அந்த தவறுக்கான தண்டனை முடிஞ்ச உடனே திருப்பி இந்த பூலோகத்துல தாழ்ந்த பிறவிலேருந்து அவங்களுக்கு பிறவி கிடைக்கும். அதுமாரி சொர்க்கத்துக்கு போனவங்க, அங்க போய் அவங்களோட புண்ணிய காரியங்கள் பலன்லாம் தீர்ந்த உடனே, திருப்பி இந்த பூலோகத்துல பிறப்பெடுப்பாங்க. ஆனா, நல்ல பிறவி அவங்களுக்கு கிடைக்கும். சரி, ஏன்னா அவங்க தான் பாபத்திலேருந்து விடுபட்டு இருக்காங்கல்ல. அதனால நல்ல பிறவியா கிடைச்சு, மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, அவங்க வாழ்க்கைய அவங்க வாழ்வாங்க. இவ்வாறாக புலனின்பத்திற்காக, இந்த ஜட உலக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள்,
அப்படியே அவங்க என்னதான் பண்றாங்களா, பிறப்பிறப்பு சுழற்சியில தான் இருக்காங்க. முக்தின்றது அவங்களுக்கு கிடைக்கல. சரிங்களா? அததான் நம்ம இங்க பார்க்குறோம். முக்தி அடைஞ்சாங்களா? பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வந்தாங்களான்னா, இல்ல. ஆனா, இதுலயே அவங்க என்ன பண்றாங்க? சந்தோஷங்கள அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்றத பார்க்குறோம். திரும்பவும் ஆரம்பத்திலிருந்து புண்ணிய பலன்களின் பலன்கள் தீர்ந்தவுடன், அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகத்தில் வீழ்கின்றனர். மறுபடியும் அவங்க பர்த், டெத், லைஃப் சைக்கிள்ல தான் இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். 22 ஸ்லோகம். ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு, களங்கமற்ற பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களோ, அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும், அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் அருள்பாலிக்கின்றேன். பகவான் வந்து ரொம்ப அழகா சொல்றாங்க. சரிங்களா? யார் ஒருத்தவங்க பக்தி மார்க்கத்துல இருக்காங்களோ, அவங்களுக்கு வேண்டியத குடுத்து, சரிங்களா? இருக்கிறத பாதுகாக்குறாங்க, அப்படின்றத நம்ப பார்க்குறோம். இதுக்கு நெறைய ஸ்லோகம் உண்டு. இதுக்கு ஸ்டோரி உண்டு ஆக்சுவலா. சரிங்களா? இது ரொம்ப இந்த ஸ்லோகத்த வந்து நெறைய கோட் பண்ற ஒரு ஸ்லோகம். யார் ஒருத்தங்க நல்ல பக்தி பண்றாங்களோ, பகவான் மீது தியானம் செஞ்சு, அவங்க ரூபம், திவ்யமான ரூபம், அழகான ரூபம். பக்தி சேவையில இருக்கிறவங்களுக்கு, அவங்களுக்கு வேண்டுறத குடுத்து, இருக்கிறதையும் பாதுகாக்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்டின்னா, ஒரு ஒரு பெரிய டிவோட்டி இருப்பாங்க. சரிங்களா? அவங்க வந்து அம் நல்ல பக்தி பண்றவங்க. சரிங்களா? ஆனா ரொம்ப வறுமை, ஏழ்மையில இருக்காங்க. அவங்க ஒய்ஃபும் வந்துட்டு இன்னைக்கு சரியாயிடும், நாளைக்கு சரியாயிடும் அப்டின்னு பார்ப்பாங்க. ஒண்ணும் சரியாகாது. உடனே வீட்ல சாமான் இல்ல அப்டின்னா என்ன ஆகும்? அடுத்து ஹஸ்பண்ட தான் திட்டுவாங்க இல்லையா? உடனே இந்த மாரி வந்து வீட்ல எதுவுமே இல்ல. என்னதான் பண்றது நம்ப அடுத்து? அப்டின்னு சொல்லி அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் அந்த பியூர் டிவோட்டி கிட்ட அவங்க வந்து சொல்றாங்க. சொன்ன உடனே இவங்க வந்து பகவத்கீதையில இந்த ஸ்லோகத்த அப்டியே வாசிச்சுட்டு இருந்தாங்களாம். வேண்டியதை கொடுத்து இருப்பதை பாதுகாக்கிறேன்னு. உடனே வந்து அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? ம். இத சொல்லியிருக்கே பகவத்கீதையில. ஆனா இது மாரி நடந்ததா? அப்டின்னு சொல்லிட்டு அத வந்து கோடு போட்டு போயிடுவாங்க. சரிங்களா? வெளில. எதுவும் பதில் சொல்ல மாட்டாங்க. கோடு மட்டும் போட்டுட்டு இந்த ஸ்லோகத்துல போயிடுவாங்களாம். ம்ஹ்ம். அதுக்கப்புறம் பார்த்தா, அன்னைக்கு சாயந்தரம் வந்து 2 குழந்தைங்க வருவாங்க. சரிங்களா? ஒயிட் கலர்ல ஒருத்தவங்களும், பிளாக் கலர்ல ஒருத்தவங்களும் வருவாங்க. ரொம்ப அழகா தேவ சொரூபத்துல ரொம்ப அழகா, பார்க்கவே நல்லா அப்படியே ஈர்க்கிற மாரி அழகுல 2 குழந்தைங்க வருவாங்க. வந்துட்டு நெறைய எடுத்துட்டு வருவாங்க. ஆ அ ஸ் அ தேவையான விஷயங்கள்லாம். அப்ப நல்ல காய்கறி, அரிசி, பருப்பு எல்லாம் கொண்டு வந்து குடுப்பாங்களாம். உடனே இவங்க ஒய்ஃப்‌க்கு பார்த்தோனே ரொம்ப அந்த 2 குழந்தைங்களையும் பிடிச்சிருமாம். "யாரு நீங்க 2 பேரும்? இதுவரைக்கும் நான் உங்க 2 பேரையும் பார்த்ததே இல்லையே!" அ அப்படின்னோனே, இந்த மாரி நாங்க வந்து உங்களோட ஹஸ்பண்ட்ட தான் நாங்க வந்து ஞானத்த எடுத்துக்கிறோம். அவங்ககிட்ட தான் நாங்க லேர்ன் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். "அப்படியா? நான் பார்த்ததே இல்லையே இதுவரைக்கும் உங்கள." அப்படின்னோனே, சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் உங்ககிட்ட குடுக்க சொன்னாங்கன்னு. உடனே சரின்னு இவங்க எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. சரி கோவமா வெளியில போனவங்க, ஏதோ ஏற்பாடு பண்ணி குடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி, உடனே நான் இந்த குழந்தைங்க கிளம்புவாங்களா? "இல்ல, இல்ல போக வேண்டாம். நான் இப்ப சமைச்சிடுவேன். நீங்களும் வந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்னோனே." "இல்ல, இல்ல எங்களுக்கு வேலை இருக்கு. எங்களால சாப்பிட முடியாது." அப்படின்னா. உடனே "ஏன் சாப்பிட முடியாது?" அப்படின்னு பார்த்தா, நாக்குல 2 கோடு இருக்கும். சரிங்களா? அந்த கருப்பா உள்ள குழந்தைக்கு நாக்குல கோடு இருக்கும். உடனே வந்துட்டு, "யார் இந்த மாரி பண்ணது?" அப்படின்னுவாங்களாம். அது முதுகுலயும் இருக்குன்னுவாங்க, நாக்குலயும் இருக்குன்னுவாங்க. சிலவங்க சொல்லுவாங்க. சரிங்களா? அது டிபெண்ட்ஸ். உடனே வந்துட்டு, "யார் இந்த மாரி பண்ணதுன்னா, உங்க ஹஸ்பண்ட் தான் பண்ணிட்டாங்கன்ன." உடனே அப்படியே பிள்ளைங்கள வந்து சிரமப்படுத்தியிருக்கிறாங்களே! எப்படிதான் மனசு வந்துச்சோ தெரியலையே! அப்படின்னதும், சரி நாங்க இப்போ கிளம்புறோம் அப்படின்ட்டு இவங்க 2 குழந்தைங்களும் போயிடுவாங்க. உடனே அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வருவாங்க. சரிங்களா? அவங்க வந்த உடனே, "இந்த மாரி நீங்க வந்து பண்ணுவீங்கன்னு நான் நெனச்சு கூட பார்க்கல. அந்த சின்ன குழந்தைங்க என்ன பண்ணுச்சு? அந்த நாக்குல போய் நீங்க வந்துட்டு கோடு போட்டு விட்டுட்டீங்களே!" அப்படின்ன உடனே இவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. நான் எந்த குழந்தைங்கள நான் வந்து பண்ணேன்? யார் வந்தான்னு விசாரிச்சா, இந்த மாரி எல்லாம் கொண்டு வந்து குடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இவங்க எல்லாத்தையும். அப்பதான் இவங்க வேக வேகமா வந்து பகவத்கீதை புக் இப்படி எடுத்து பார்த்தா, இந்த "வேண்டியவற்றை கொடுத்தும், இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன்" அப்படின்னு போட்டிருந்தாங்களா, அவங்களுக்கு பகவானே இப்படி வந்துட்டு நீ வந்து வந்திருக்கியே வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி, உனக்கு வந்துட்டு இந்த மாரி நானு இந்த ஸ்லோகத்துல அண்டர்லைன் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அது வந்து ந காயம் பட்டுடுச்சுன்னு ரொம்ப வேதனைப்படுவாங்க. எனக்கு தரிசனம் குடுக்காம போயிட்டியே! நான் எவ்வளோ அஃபென்ஸ் பண்ணியிருக்கேன். உன்னோட வார்த்தைய நான் வந்துட்டு அ இது பண்ணிட்டேனே! அதனால என்னால உன்னை தரிசனம் பண்ணிக்க முடியல. நான் இவ்ளோ பெரிய இது தவறு பண்ணிட்டேன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுவாங்களாம் அவங்க. அ அது அந்த மாரி வந்துட்டு வந்தது வந்து கிருஷ்ணரும், பலராமரும். சரிங்களா? அவங்க அத வந்து உணர்வாங்க. இது வந்து நிஜமாலுமே நடந்த ஒரு பாஸ்ட் டைம்.
சரிங்களா? அது மாரி பகவான வந்து பக்தி பண்ணோம்னா அவசியம் நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும் பகவான. ம். அவங்க நம்ம கூடயே இருக்கிறத. நம்மள வந்து அழகா கைய பிடிச்சு பார்த்துக்கிறது. சரிங்களா? இது மாரி நெறைய இருக்கு. டிவோட்டீஸோட பாஸ்ட் டைம்ஸ்லாம் கேட்டோம்னா, அத கேட்கும்போது நமக்கே அந்த உணர்வு வரும். ஓ! அப்படின்ட்டு. சரிங்களா? அதுதான். அ இந்த மாரி நம்மளுக்கு வேணுங்கிற இதில வந்து நம்ம உடனே பொருள் விஷயமா நம்ம வந்து யோசிச்சிடக்கூடாது. சரி என்கிட்ட இப்போ ஒரு வீடு இருக்கு. பகவான் வேணுனா இன்னும் 2 வீடு தருவாங்க. சரியா? இருக்கிற உன் வீட்டையும் நான் புரொடெக்ட் பண்ணேன். அதுக்கு இல்ல பகவான். சரிங்களா? அப்படிப்பட்ட மீனியல் ஒர்க்லாம் நம்ம பகவான்ட்ட குடுக்கக்கூடாது. சரிங்களா? அவங்க யாரு? சுப்ரீம் பெர்சனல் ஆஃப் காட்ஹெட். என்னோட கொஞ்சோண்டு ஒரு வீட்ட பாதுகாத்து குடு. ம். இதில என்ன நம்ம கேட்கணும் ஆத்மார்த்தமா பகவான்ட்டன்னா, அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும், அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன் என்பது, என்கிட்ட இருக்கிற பக்திய பாதுகாத்து குடு கிருஷ்ணா, அத நான் தொலைச்சிடக்கூடாது. சரியா? தப்பி தவறி இப்ப தான் 1, 2 பண்றேன். அத தொலைச்சிடக்கூடாது. அதே மாதிரி எனக்கு இன்னும் எவ்வளோலாம் அன்லிமிட்டடா பக்திய குடு அப்படின்ட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். சரிங்களா? அதுதான் நம்மளோட பிரார்த்தனையா இருக்கணும். ஸோ அது மாரி யாரெல்லாம் பகவானோட ரூபத்தின் மீது திவ்யமான அ இது தியானம் பண்றாங்களோ, திவ்யமான ரூபத்தின் மீது, களங்கமற்ற பக்தியில வழிபாடு பண்றாங்களோ, அவங்க கிட்ட இருக்கிற பக்திய பாதுகாத்து, இன்னும் வேணுங்கிற பக்தியும் பகவான் வந்து குடுப்பாங்க. அவங்களோட ஆசைய பொறுத்து. சரிங்களா? நம்ம தான் நல்லா ஆசைப்படணும். அதுல வந்து நம்ம வந்து சிரமமே படக்கூடாது. சரிங்களா? நல்லா ஆசைப்படணும். பக்தர்களுக்கும் கிருஷ்ணருக்கும் பரிபூர்ண பாதுகாப்பு. பக்தர்களுக்கு கிருஷ்ணரின் பரிபூரண பாதுகாப்பு. எப்பொழுதும் கிருஷ்ணரையே வணங்குகிறார்கள்ன்ற நம்ம பார்க்கிறோம். எப்பொழுதும் பிரத்யேக பக்தியில் நிலை பெற்றிருத்தல், கிருஷ்ணரையே தியானித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். கிருஷ்ணருடைய சங்கத்தை விரும்பி, பகவான் தானே அவர்களிடம் இல்லாததை தருகிறார். அவர்களிடம் உள்ளதை பாதுகாக்கிறார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இதுதான் பகவானோட அந்த ரெசிப்ரோகேஷன். இத நம்பளாலயும் உணர முடியும். பக்தி பண்ணோம் அப்படின்னா, நம்பளாலயும் பகவான் நம்பகிட்ட ரெசிப்ரோகேட் பண்றத கண்டிப்பா உணர முடியும். சரிங்களா? ஒண்ணும் வேண்டாம். சாண்டிங் பண்றதுக்கு இப்ப நம்ம 1 ரவுண்ட் சாண்டிங் பண்றதுக்கு என்னால முடியல அப்படின்னு நம்மலாம் சொல்லுவோம். சரிங்களா? ஆனா நான் பண்ணுவேன். நான் பண்ணணும். அப்படின்னு நம்ம நெனைச்சோம் அப்படின்னா, பகவானே அத வந்து நமக்கு வந்து அழகா செஞ்சு குடுப்பாங்க. சரிங்களா? 1 ரவுண்ட் சாண்டிங் பண்ண முடியாதுன்னுவோம். ஆனா நம்ம வந்து 64 ரவுண்ட்ஸ் கூட பண்ணுவோம். ஏன்னா பகவான் தானே டைமே, காலமே அவங்க தானே. எக்ஸ்பேண்ட் ஆகுறத நம்மளால உணர முடியும். ஆனா ஆசைப்படணும். நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு. சரிங்களா? அதெல்லாம் நம்மளால கண்டிப்பா ரியலைஸ் பண்ண முடியும். என்னுடைய கருணைமயமான பகவான் என்னிடம் இல்லாததை தந்திருப்பதை காக்கிறார். பக்தி. சரிங்களா? அத தான் நம்ம வந்து மையமா எடுத்துக்கணும். 9.23 ஸ்லோகத்துல மற்ற தேவர்கள் நம்பிக்கையுடன் வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. சரிங்களா? அப்ப பக்தி மார்க்கத்துல நேரடியா ஈடுபடாதவங்க என்ன பண்ணுவாங்க? தேவர்கள் கிட்ட தஞ்சம் அடைவாங்க. அந்த மாரி தேவர்கள் கிட்ட தஞ்சம் அடைஞ்சு பௌதீக ஆசைகள அவங்க அடையணும்னு நினைக்கும்போது, அதுவும் பகவான வந்து இன்டைரக்ட்டா வழிபாடு பண்றது. தவறானதுன்னா, அது வந்து டிரான்ஸ்லேஷன் தவறா இருந்திருக்கு. இன்டைரக்ட்டா நேரடியா நம்ம இப்ப நேரடியா பிரைம் மினிஸ்டர்ட்ட நம்ம போய் ஒரு விஷயத்த நம்மளே செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு தெரிஞ்சவங்க அவங்க அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு. சரிங்களா? செஞ்சுக்கலான்னும்போது, "இல்ல நான் வந்துட்டு மினிஸ்டர் வழியா போறேன்" அப்படின்னு போனோம்னா, அது வந்து உகந்ததா இருக்கான்னா, இல்ல இல்லையா? அந்த மாரி தான். இந்த பௌதிக விஷயம் தான் வேணும்னு சொல்லி தேவர்கள்ட்ட தஞ்சம் அடையும் போதும், அந்த வேலை யாரால தான் செய்யப்படும்? பகவானால தான் செய்யப்படும். ஆனா இன்டைரக்ட்டா அத வந்து நமக்கு செஞ்சு குடுக்குறாங்க. தேவர்கள் மூலியமா செஞ்சு குடுக்குறாங்க. ஒரு பிரைம் மினிஸ்டர்ட்ட நம்ம நேரடியா போய் நம்ம ஒரு விஷயத்த செஞ்சுக்கலாம். அப்படி செய்யல, எம் மினிஸ்டர்ஸ் மூலியமா போறனாலும், அந்த வேலை யாரோட பர்மிஷன் தான் நடக்கும்? பிரைம் மினிஸ்டரோட பர்மிஷன் தான் நடக்கும். இல்லையா? அந்த மாதிரி. 24 எல்லா யாகங்களின் தலைவனும் அனுபவிப்பாளனும் நானே. எனவே எனது உண்மையான தெய்வீக இயற்கையை அங்கீகரிக்காதவர்கள் வீழ்ச்சியடைகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் ஐஸ்வர்ய ஞானம்லாம் நம்ம பார்த்துட்டோம். எல்லாருக்கும் பகவான் தான் உயர்ந்தவங்க, தலைவன். எல்லா யாகத்தையும் அவங்க தான் அனுபவிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு நம்ம வந்து பகவான்கிட்ட நம்ம பக்தி பண்ணணும். அப்படி இதெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னா வீழ்ச்சி. வீழ்ச்சின்னா என்ன? பர்த் டெத் லைஃப் சைக்கிள்ல சிரமப்படுறது தான். சரிங்களா? வீழ்ச்சின்றதே அதுதான். அதுதான் நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேவா? ஓகே. இன்னும் ஒரு ஸ்லோகம் தான் இருக்கு. 2 தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பார்கள். ஒரு நிமிஷம். ஓ! இருக்கு. அதானே. ஏன்னா 25 தான் வந்திருக்கு. ஓகே. தேவ 30
ம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. என்ன இருக்கும் மாதாஜி? 32 இருக்கு, இருக்கு. ஆமாமா, இருக்கு. இந்த இந்த ஒரு ஸ்லோகம் மட்டும் பார்த்துடலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பார்த்துட்டு, டைம் பார்த்துட்டு. ஹரே கிருஷ்ணா. தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பார்கள். முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடையே செல்வார்கள். பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பார்கள். என்னை வழிபடுபவர்கள் என்னிடம் வாழ்வார்கள். அப்படின்றது பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. சரிங்களா? அப்ப யாரெல்லாம் தேவர்கள் வழிபாடு பண்றாங்களோ, அவங்கலாம் தேவர்கள் லோகத்தை அடைவாங்க. சிவபெருமான வழிபாடு பண்றவங்க கைலாயம் போவாங்க. சரிங்களா? அந்த மாரி தேவர்கள் இருக்கிற இடத்துக்குலாம் அவங்க போவாங்க. சிலவங்க முன்னோர்கள வழிபாடு பண்ணுவாங்க. வரிசையா அவங்க முன்னோர்கள் ஃபோட்டோலாம் வச்சுட்டு வழிபாடு பண்ணிட்டுருப்பாங்க. அவங்கலாம் முன்னோர்கள் வாழ்ற அ கீழ் லோகங்களுக்கு போவாங்க. சிலவங்க பூதங்கள்லாம் வழிபாடு பண்ணுவாங்க. அந்த பூதங்கள்லாம் வழிபாடு பண்றவங்க, பூதங்கள்லாம் இருக்கிற இந்த பாதாள லோகம் அங்கலாம் போயிடுவாங்க. சரிங்களா? அதான் கீழ் லோகங்களுக்கு போயிடுவாங்க. ஆனா யார் ஒருத்தவங்க பகவான வழிபாடு பண்றாங்களோ, அவங்க பகவான் லோகத்த அடையறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரியா? வைகுண்டம் கோலோகத்த அடையறாங்க ஹரே அப்படின்னு கிருஷ்ணா. தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி. பக்தி விருட்சா கிளாஸ் இருக்குது. போன் ஓகே பண்ணிக்கிறாங்க. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே அவசியம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ், பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. இதுதான் நம்ம பார்க்குறோம். இப்ப நம்ம வந்துட்டு ஒரு ஊருக்கு போறோம். நம்ம வந்து சென்னை போறோம் அப்படின்னா, சென்னைக்கு தான் நம்ம வந்துட்டு டிக்கெட் எடுப்போம். இல்லையா? டெல்லிக்கு போறோம்னா, டெல்லிக்கு தான் டிக்கெட் எடுப்போம். அது மாரி நம்ம யார வழிபாடு பண்றோமோ, அவங்க லோகத்த தான் நம்ம அடைவோம். யார் ஒருத்தங்களுக்கு பகவான் லோகத்த போய் அடையணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்களோ, அவங்க என்ன பண்ணணும்? பகவான வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்துபயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. நல்லபடியா பகவானோட